යහපත් කියලා. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க இயேசு நல்லவராய் இருக்கிறார். නැවත වාරයක් මම ස්තුතිවන්ත වෙනවා දෙවියන් වහන්සේට. மீண்டும் நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன் මේ අනර්ග අවස්ථාව ගැන. இந்த அருமையான நேரத்துக்காக. පාස්ටර් මැතිව් සිස්ටර් සහය පවුල සේවය කරන අය සහ ඔබ සැම නිසා. பாஸ்டர் மேத்யூ அதே போல சிஸ்டர் அதே போல ஊழியக்காரர்களாக உங்கள் யாவருக்கும் சபைக்காகவும் හොඳයි අපි වචනයට සවන් දෙමු මේ වෙලාවේ. நாங்கள் இந்த நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம். සෙනෙහවන්තය அன்புக்குரியவர்களே, ඔබ හිතන විදිහට මේ ලෝකයේ තියෙන වටිනා දේවල් ගොඩක් තියෙනවා. நீங்கள் நினைக்கிற விதமாக இந்த உலகத்தில் அநேக பெருமதியானவைகள் இருக்கிறது. එයින් එක්තරා දෙයක් ගැන තමයි මම ඔබත් එක්ක දවසේ කතා කරන්න යන්නේ. அவைகளில் ஒன்றை குறித்து தான் இன்று உங்களோடு பேச போகிறேன். වටිනා දේවල් මොනවද කියලා හැවම අපේ දරුවෝ, பெருமதியானது என்ன என்று சொன்னா எங்களுடைய பிள்ளைகள், අපේ පවුල, எங்களுடைய குடும்பம், භාර්යාව, மனைவி, ස්වාමි පුරුෂයා, கணவன், ඔබ ළඟ තියෙන දේවල් உங்கள் அருகில் இருக்கிற காரியங்கள் සෑම දෙයක්ම වටිනවා. எல்லாமே உங்களுக்கு பெருமதியானது. නමුත් ඔබ දන්නවද ඊට වඩා ගොඩක් මේ පවුල පවා, දරුවෝ පවා, සභාව අපිට වටිනවා. දෙවියන් වහන්සේ වටිනවා. මේ සෑම දෙයක්ම இந்த உலகத்திலே எங்களுக்கு குடும்பம், பிள்ளைகள், சபை, தேவன் எல்லாமே எங்களுக்கு பெருமதியானவைகள். මට සමා වෙන්න මම කඩාගෙන යයි. මට මොකද පරිවර්තනයන් එක දේශනා කළ හුරු නැහැ. மொழிபெயர்ப்போடு பிரசங்கம் பண்ணி பழக்கம் இல்ல. පාසමාව නවත්තන්න ඒ වෙලාවට. මට පරිවර්තනයන් එක දේශනා කළ එච්චර හුරු නැහැ අපේ පළාතේ. ඉතින් මාව පොඩ්ඩක් නවත්තන්න. பிரசங்கத்திலே மொழிபெயர்ப்போடு பிரசங்கம் பண்ணி பழக்கம் இல்லை இதுவரைக்கும். හalleluya. ஹalleluya. කී දෙනෙක් ප්‍රීතියෙන් ඉන්නවද? எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ළඟ එක්කනට කියන ප්‍රීතිය පෙන්වන්නේ අතින් නෙමෙයි දත් වලින් කියලා. பக்கத்துல சொல்லுங்க, கைகளால இல்ல சந்தோஷத்தை காட்டுவது சிரிப்பால. හොඳට hina වෙලා ඉන්න. நல்லா சிரிச்சிருங்க. සෙනෙහවන්තේ පවුල රැකෙන්නත් යමක් තියෙන්න ඕනේ. பிரியமானவர்களே, குடும்பம் காக்கப்பட ஒரு காரியம் தேவை. දෙවියන් වහන්සේ සහ ඔබ අතර සම්බන්ධතාවයේ තියෙන්නත් එක දෙයක් තියෙන්න ඕනේ. தேவனுக்கும் உங்களுக்கும் இடையிலே தொடர்பு வைப்பதற்கும் ஒரு காரியம் தேவை. දරුවන් දෙමාපියන්, பெற்றோர் பிள்ளைகள், ස්වාමි පුරුෂයා භාර්යාව, கணவன் மனைவி, ආයතනයක් සේවකයෝ ஒரு நிறுவனம் ஊழியக்காரர்கள் ඉහළට යන්න, மேலே செல்ல வேண்டுமானால், දියුණු වෙන්න வளர்ச்சி அடைய வேண்டும், බලපාන සාධකයක් තියෙනවා. தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு காரியம் உண்டு. විශ්වාසවන්තකම. உண்மையுள்ள தன்மை. විශ්වාසවන්තකම. உண்மையுள்ள தன்மை. ළඟ එක්කනට කියන්නේ பக்கத்துல சொல்லுங்க, විශ්වාසවන්තකම. உண்மையுள்ள தன்மை. විශ්වාසය බිඳිච්ච තැන உண்மை தன்மை உடைந்து போயிருச்சுன்னா කිසි දෙයක් නැහැ. எதுவுமே கிடையாது. බලන්න දරුවෝ දෙමාපියෝ අතර විශ්වාසය බිඳිනවා කොහොම තියෙයිද? பாருங்க, பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையிலே உண்மை தன்மை உடைந்து போனா என்ன நடக்கும்? ආයතනයක් සහ සේවය කරන අය අතර විශ්වාසය බිඳුනම කොහොම වෙයිද? ஒரு நிறுவனத்துக்கும் கீழே இருக்கிற ஊழியக்காரனுக்கு இடையிலே உண்மை தன்மை இல்லாமல் போனா என்ன நடக்கும்? පවුල ඇතුලේ විශ්වාසය බිඳුනම කොහොම තියෙයිද? குடும்பத்திலே அந்த நம்பிக்கை உடைந்து போனா என்ன நடக்கும்? අසාර්ථකයි. தோல்வி. දෙවියන් වහන්සේ සහ මම අතරේ, தேவனும் நானும், දෙවියන් සහ ඔබ අතරේ தேவனுக்கும் உங்களுக்கும் විශ්වාසය බිඳුනොත් කොහොම තියෙයිද? அந்த நம்பிக்கை உடைந்து போனா என்ன நடக்கும்? විශ්වාසවන්තකම කියන කාරණය அந்த நம்பிக்கை, உண்மையுள்ள தன்மை என்ற காரியம் පවුලක සාර්ථකත්වය තීරණය කරනවා. ஒரு குடும்பத்தின் வெற்றியை அங்கே சொல்லப்படுகிறது. ආයතනයක සාර්ථකත්වය තීරණය කරනවා. ஒரு நிறுவனத்தின் வெற்றியை அது தீர்மானிக்கிறது. සභාවක් ඉස්සරහට යන විශ්වාසවන්තකම නැතුව බෑ. சபை முன்பதாக செல்வதற்கு நம்பிக்கை அல்லது உண்மையுள்ள தன்மை இல்லாமல் முடியாது. මම ඔබෙන් අහනවා, நான் உங்களிடத்தில் கேட்கிறேன், ඔබේ මේ පවුලට කොච්චර විශ්වාසවන්තද? உங்களோட குடும்பத்துக்கு நீங்க எத்தனை உண்மையுள்ளவர்களாக இருக்கிறீர்கள்? ඔබේ දෙමාපියන්ට කොච්චර විශ්වාසවන්තද? உங்களோட பெற்றோருக்கு நீங்க எத்தனை உண்மையுள்ளவர்களாக இருக்கிறீர்கள்? ඔබේ සභා පාලකතුමාට, ඒ පවුලට, සහෝදරිට, සභාවට ඔබ කොච්චර විශ්වාසවන්තද? சபை ஊழியக்காரனுக்கு, போதகருக்கு, சபையாருக்கு நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கிறீர்கள்? කල්පනා කරලා බලන්න. யோசித்து பாருங்க. නේද? දැන් මේ පල්ලි ඉන්න දරුවෝ කොච්චර බොරු කියලා තිනවද දෙමාපියන්ට? இந்த சபையில் இருக்கிற பிள்ளைகள் எவ்வளவு பெற்றோருக்கு பொய் சொல்லி இருப்பார்கள். මේ පල්ලි එහෙම අය නෑ. இந்த சபையில் அப்படிப்பட்டவங்க கிடையாது. වාද්දුවේ ඉන්නවා. வாத்வையில் இருக்காங்க. වාද්දුවෙන් ඉන්නේ. நான் வாத்வையில் ஒருவர். ස්වාමි පුරුෂයා භාර්යාවට කොච්චර විශ්වාසවන්තද? கணவன் தன் மனைவிக்கு எவ்வளவு உண்மையா இருக்கிறார்கள்? භාර්යාව ස්වාමි පුරුෂයාට කොච්චර විශ්වාසවන්තද? மனைவி தன் கணவனுக்கு எவ்வளவு உண்மையா இருக்கிறார்கள்? මම ඔබෙන් අහන්නේ. நான் உங்ககிட்ட தான் கேட்கிறேன். ඔබ කොච්චර විශ්වාසවන්තද? நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கிறீர்கள்? මන් දන්නේ නැහැ. ඔබ ගැන මම පාස ගැන විතරයි දන්නේ. உங்களை பத்தி தெரியாது, பாஸ்டரை பத்தி மட்டும் தான் தெரியும். ඔබ ගැන මොනවත් දන්නේ නැහැ. உங்களை பத்தி எதுவுமே எனக்கு தெரியாது. ඔබ කොච්චර දෙවියන් වහන්සේට විශ්වාසවන්තද? நீங்க எவ்வளவு தேவனுக்கு முன்பதாக உண்மையா இருக்கிறீர்கள்? දැන් මේ අවුරුද්දේ අපි මාස 6ක්කටම ඇවිල්ලා තියෙනවා. இந்த வருஷத்திலே 6 மாதங்கள் கடந்து வந்து விட்டோம். ඔබ සබත් දවස් කීයක් විශ්වාසවන්ත වුණාද දෙවියන් වහන්සේ? நீங்க எத்தனை ஓய்வு நாளுக்கு ஆண்டவருக்கு முன்பதாக உண்மையுள்ளவர்களாக இருந்தீங்க?
ගිය අවුරුද්දේ කොච්චර විශ්වාසවන්ත වුණාද? சென்ற வருடத்துல எவ்வளவு உண்மையா இருந்தீங்க? ඔබ යාඥාවට කොච්චර විශ්වාසවන්තද? உங்களுடைய ஜெபங்களில் எவ்வளவு உண்மையா இருக்கிறீர்கள்? ඔබ දසෙන් කොටසට කොච්චර உங்களுடைய විශ්වාසවන්තද? தசம பாகங்கள் எவ்வளவு உண்மையா இருக்கிறீர்கள்? දැන් මේ මෙතන ඉන්න ගීතක කණ්ඩායමයිද? සින්දු කියන කට්ටියද මේගොල්ලෝ? பாட்டு படிக்கிறவங்க. ඒගොල්ලන්ට දීලා තියෙන හැකියාව. அவங்களுக்கு திறமை ஆண்டவர் கொடுத்திருக்கார். ඕගොල්ලෝ කොච්චර විශ්වාසවන්තද දෙවියන් වහන්සේ දීලා තියෙන හැකියාවට? அந்த ஆண்டவர் கொடுத்த திறமைக்கு நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கிறீங்க? සේවය කරන අය ඔයා වගේ මං වගේ අය. ஊழியக்காரர் என்னை போன்றவர்கள் කොච්චර විශ්වාසවන්තද? எவ்வளவு உண்மையா இருக்கிறோம்? ඔබ කල්පනා කරලා බලන්න සෙනෙහවන්තය. நீங்க யோசித்து பாருங்க அன்பானவர்களே. විශ්වාසවන්තකම කියන එක මිල කරන්න බැරි දෙයක්. உண்மையுள்ள தன்மை என்பது அளவிட முடியாதது. ඒක බිඳිච්ච තැන ප්‍රශ්න. அது உடைந்து போன இடத்துல பிரச்சனை தான் இருக்கும். ඒක කැඩිච්ච තැන ප්‍රශ්න. அது சிதைந்த இடத்துல பிரச்சனை மட்டும்தான் இருக்கும். ඔබ හොයලා බලන්න. நீங்க ஆராய்ந்து பாருங்க, தேடி பாருங்க. දේව ධර්මයේ සම්බන්ධයෙන් තාම අධ්‍යාපනය ලබනවා. இறையியல் சம்பந்தமான கல்வியை கற்கிறோம். ඒ නිසා සමහර අර තියෙන assignments විභාග පොත්පත් කියවන්න දේවල් අපිට තියෙනවා. சில அசைன்மென்ட் செய்ய வேண்டியிருக்கும், சில பரீட்சைகளுக்காக புத்தகங்களை வாசிக்க வேண்டியிருக்கும். සේවය කරනකොට අපි මිනිස්සු මුණ ගැහෙනවා. ஊழியக்காரர்களை நாங்கள் சென்று சந்திக்கிறோம். බොහෝ පෞල් ප්‍රශ්න වලට හේතුව அநேக குடும்ப பிரச்சனைகளுக்கு காரணம் විශ්වාසවන්තකම නැතිකම. உண்மையுள்ள தன்மை இல்லாமல் இருப்பது. ඔබ කී දෙනෙක් කොකා කෝලා බීලා තියෙනවද? எத்தனை பேர் கொக்கா கோலா குடிச்சிருக்கீங்க? බීපු නැති අය යන ගමන් බේකක් බීගෙන යන්න. இது வரைக்கும் குடிச்சிடலனா போக்கோல கடையில் வாங்கி குடிச்சிட்டு போங்க. ඔබ දන්නවද කොකා කෝලා හදන රෙසිපි එක உங்களுக்கு தெரியுமா கொக்கா கோலா செய்யற அந்த ரெசிபி කවුරුත් දන්නේ නැහැ. வேற யாருக்கும் தெரியாது. දන්නවද ඔබ කවුරු මේ පල්ලි ඉන්නවද? இந்த சபையில யாருக்காவது தெரியுமா? ඉන්නවනම් කරුණාකරලා මට යන්න කලින් දෙන්න. தெரிஞ்சா சொல்லுங்க சீக்கிரமா எனக்கு. අපි කවුරුත් දන්නේ නැහැ. எங்க யாருக்குமே தெரியாது. ඒක දන්නේ ආයතනයේ විතරයි. அது தெரியும் அந்த நிறுவனத்தில் உள்ளவருக்கு மட்டும்தான். අවුරුදු ගාණක් ඒ නිසා அநேக வருடங்களாக ஆனபடினால் ඒ බීම එක තාම තියෙනවා. அந்த பீம அந்த குளிர்பானம் இன்னும் இருக்கிறது. ඔය රහස එළියට ගියා නම් அதன் ரகசியம் வெளியே சென்றால் ගොඩාක් ආයතන அநேக நிறுவனங்கள் ඔය බීම එක හදයි. அந்த பீமையை உருவாக்குவார்கள். අදටත් ඒ කම්පැනි එක இன்றைக்கும் அந்த நிறுவனம் ලෝකේ ලොකුම තැනක ඉන්නවා. உலகத்திலே உயர்ந்த இடத்துல இருக்கிறது. ඇයි ඒකට හේතුව? அதுக்கு காரணம் என்ன? ඒකට ඒ හදන්න ගන්න අමුද්‍රව්‍ය කවුරුත් දන්නේ නැහැ. அதை உருவாக்க எடுக்கிறதான மூலப்பொருட்கள் மற்றவர்களுக்கு தெரியாது. හැබැයි පවුලේ ප්‍රශ්නයක් ඇති වුණාම ஆனா குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்தவுடன் ගමේ කෙරවලේ ගෙදරක් දන්නවා. அந்த ஊர்ல கிராமத்துல இருக்கிறவங்க கூட அது தெரியும். කොයිද ප්‍රශ්නේ? எங்க பிரச்சனை? විශ්වාසවන්තකමේ. உண்மையுள்ள தன்மையில. ඔබේ මගේ කොච්චර හිත රිදිලැද්ද? உங்களுடைய என்னுடைய எவ்வளவு உள்ளம் உடைந்திருக்கும். අපි විශ්වාස කළ සමහර ප්‍රශ්න කියනවා. நாங்கள் நம்பி சில பிரச்சனைகளை சொல்லுவோம். සමහර උපදේශක් ගන්න තමයි කියන්නේ. சில வேளையில ஆலோசனை எடுப்பதற்காக நாங்க சொல்லுவோம். පව්වෙන්ද Facebook එකේ තියෙනවා. அடுத்த நாள் Facebookலயே போட்டுருவாங்க. කොහෙද ප්‍රශ්නේ තියෙන්නේ? எங்க பிரச்சனை இருக்கு? විශ්වාසවන්තකමේ. உண்மையுள்ள தன்மையில. එනිසා සෙනෙහවන්තේ විශ්වාසවන්තකම කියන දේ எனவே அன்பானவர்களே, உண்மையுள்ள தன்மை என்பது ඊටාම වැදගත් දෙයක්. மிக மிக முக்கியமானது. يعني යේසුස් වහන්සේ යහපත් කියලා. ஏனென்றால் இயேசு நல்லவர். අපි පළවෙනි தெசலோனிක පොතට පෙරලා ගමු. நாங்கள் 1 தெசலோனிக்கர் புத்தகத்தை திருப்பிக் கொள்வோம். පළවෙනි தெசலோனிක පොතේ 1 தெசலோனிக்கர் புத்தகத்திலே 5 පරිච්ඡේදයේ 5வது அதிகாரம் 24 වෙනි පදේ අපි කියමු. 24வது වசனத்தை வாசிப்போம். නුඹලා කැඳවන තනන් වහන්සේ විශ්වාසව සිටිනසේක උන්වහන්සේක ඉෂ්ටද කරනසේක. உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். සෙනෙහවන්තේ බයිබලය කියනවා அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது ඔබව මාව කැඳවපු තැනන් වහන්සේ දෙවියන් වහන්සේ உங்களை என்னை அழைத்த தேவன் විශ්වාසව සිටිනවා. உண்மையுள்ளவராயிருக்கிறார். මම ඔබෙන් නැවත අහනවා நான் உங்களிடத்துல மீண்டும் கேட்கிறேன், ඔබ කොච්චර උන්වහන්සේට විශ්වාසවන්තද? நீங்க எவ்வளவு ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறீர்கள்? බයිබලය කියනවා வேதம் சொல்லுகிறது ඔබව කැඳවනෝ විතරක් නෙමෙයි உங்களை அழைப்பது மட்டுமல்ல, විශ්වාසවන්තව සිටින දෙවියන් වහන්සේ உண்மையுள்ளவராயிருக்கிற தெய்வம் ඔබගේ සියලු දේ ඉෂ්ට කරලා දෙන්න තරම් විශ්වාසවන්තයි. உங்களுடைய எல்லா காரியங்களையும் சந்திப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ඔබට අවශ්‍ය දේ දෙන තරම් විශ්වාසවන්තයි. உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றும் அளவுக்கு அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். කී දෙනෙක් සුවය බලාපොරොත්තුෙන් ජේසු ගාවට ඇවිල්ලා ඉන්නවද? எத்தனை பேர் சுகத்தை எதிர்பார்த்து இயேசுவிடத்திலே வந்தவர்கள் இருக்கிறீர்கள்? නැත්නම් ආවද? කලින් ඔබ ආවද? முந்தி வந்திருக்கிறீர்கள். සුවය නිසා சுகத்தை தேடி வந்தவர்கள், සහනය බලාගෙන சமாதானத்தை தேடி வந்தவர்கள், ප්‍රශ්න කරදර නිසා பிரச்சனைகள் நிமித்தமாக විවිධ දේ නිසා பல தரப்பட்ட காரியங்கள்
ඔබට උත්තර දුන්නද නැද්ද? உங்களுக்கு அவர் பதில் கொடுத்தாரா இல்லையா? මම ඔබෙන් අහන්නේ ඔබට උත්තර දුන්නද නැද්ද? நான் உங்ககிட்ட கேக்குறேன், பதில் கொடுத்தாரா இல்லையா? අත උස්සලා පෙන්නන උත්තර ලැබිච්ච අය. பதில் கிடைத்தவங்க கைகளை உயர்த்தி හොඳ காட்டுங்க. අත්කොලොස් අන්නාදේ දෙන්න උත්තර நல்ல ලැබිච්ච கைகளை අය. தட்டுவோம் தேவனுக்கு. ඒ කියන්නේ ඔයගොල්ලෝ ඔක්කොටම උත්තර ලැබිලා. அப்படின்னா உங்க எல்லாருக்கும் பதில் கிடைச்சிருக்கு. කොහොමද උත්තර ලැබුණේ? எப்படி பதில் கிடைத்தது? උන්වහන්සේ විශ්වාසවන්තයි. அவர் உண்மையுள்ளவர். උන්වහන්සේ කියනවා මම විශ්වාසවන්තයි. அவர் சொல்லுகிறார் நான் உண்மையுள்ளவன். ඔබ ඉල්ලන දේ උන්වහන්සේ දෙන්න විශ්වාසවන්තයි. நீங்கள் கேட்கிற காரியத்துக்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். බයිබලයට එකඟ දේ හොඳ අනිත් ඒවල් නෙමෙයි. බයිබලයට එකඟ දේ. வேதத்துக்கு ஒத்த காரியங்களை கேட்டா அதுக்கு உண்மையுள்ளவர், மத்த காரியங்களுக்கு இல்ல. දැන් මම උදාහරණයක් අරන් පැහැදිලි කරන්නම්. நான் ஒரு உதாரணத்தை எடுத்து உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். හිතන්න කෙනෙක් එනවා සභාවට. ஒருவர் வருகிறார் சபைக்கு, එයාට දරුවෝ නැහැ. அவருக்கு பிள்ளைகள் இல்ல. එයා යේසුස් වහන්සේව පිළිගන්නවා. அவர் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார். සභාවට එනවා. சபைக்கு வருகிறார். පාලකතුමාට කියනවා போதகத்திலே சொல்லுகிறார், අපිට දරුවෙක් නැහැ. எங்களுக்கு பிள்ளைகள் இல்ல. අනේ පාස්ටර් ஐயோ பாஸ்டர், අපිට යාක්ෂා කරන්න எங்களுக்காக ஜெபியுங்க දරුවෙක් වෙනුවෙන්. பிள்ளைக்காக. කාලයක් යනකොට දරුවෙක් ලැබෙනවා. சில காலம் செல்லும் போது ஒரு பிள்ளை கிடைக்கும். මේ දරුවා ලැබෙනකන් இந்த பிள்ளை கிடைக்கும் வரை පල්ලිය හැමදාම වෙනවා. எந்த நாளும் சபைக்கு வருவாங்க. හැම නිරාහාරයකට වෙනවා. எல்லா உபவாசங்களுக்கும் வருவார்கள். හැම යාක්ෂාවකට වෙනවා. எல்லா ஜெபங்களுக்கும் வருவார்கள். හැම සබතකට වෙනවා. எல்லா காரியங்களுக்கும் வருவார்கள். හැබැයි ළමයා ලැබුණාට පස්සේ ஆனா பிள்ளை கிடைச்ச பிறகு පල්ලිය යන්න ඕනේ ආ හොයාගෙන. சபையை போகணும் அவரை தேடிக்கிட்டு. මෙහෙ නෙමෙයි වාද්දුවේ. இங்க எல்லாம் வாத்துவையில. ඔබ කොච්චර විශ්වාසවන්තද? நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கிறீங்க? මම කියන්නේ ඒකයි ස්නේහවන්තේ. அதுதான் நம்ம சொல்லுகிறேன். සමහර දෙවියන් වහන්සේ අපිට බොහෝ ආශිර්වාද කරනවා. சில வேளை ஆண்டவர் நம்மளை அதிகமாக ஆசீர்வதிக்கிறார். බයිබලයේ කියනවා வேதம் சொல்லுகிறது, නුඹලා කැඳවන තැනන් වහන්සේ உங்களை அழைக்கிறவர் විශ්වාසව සිටිනසේක. உண்மையுள்ளவர். උන්වහන්සේ ඒක ඉෂ්ට කරනදසේක. அவர் அப்படியே செய்வார். ඉෂ්ට කරාට පස්සේ அவர் நிறைவேற்றின பின்பு, ඔබට ආශිර්වාදය ලැබුණාට පස්සේ நீங்க ஆசீர்வாதத்தை பெற்ற பின்பு ඔබ කොච්චර උන්වහන්සේට විශ්වාසද? நீங்க எந்த அளவுக்கு ஆண்டவருக்கு உண்மையா ඔබ இருக்கிறீர்கள்? කොච්චර ස්තුතියක් උන්වහන්සේට ගේනවද? நீங்க எவ்வளவு மகிமை ஆண்டவருக்கு கொடுக்கிறீங்க? කලින් හැමදාම ආවා වගේ முந்தி எந்த நாளும் வந்தது மாதிரி ඔබ දේව අභිමුඛයේ පෙනී හිටිට එනවද? தேவ சமூகத்திலே கூடி வருகிறீர்களா? සමහරවිට අපි එතන නැහැ. சில வேளை நாங்க அங்க இல்ல. පාස් අහනෝ සේවය කරන අය අහනවා. பாஸ்டர் கேட்பார், ஊழியக்காரங்க கேட்பாங்க, ඇයි බ්‍රදර් ඇයි සිස්ටර් එන්නේ නැත්තේ? ஏன் பிரதர் ஏன் சிஸ்டர் வர்றதில்ல? දැන් අපිට වැඩ. இல்ல இப்ப எங்களுக்கு வேலை கூட, දැන් අපි බිසි. இப்ப நாங்க பிஸி. හැබැයි ආශිර්වාද ලබන්න කලින් ஆனா ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முன்பு පල්ලියේ දොර අරින්නේ අපි. சபையில கதவு திறக்கிறது நாங்க தான். පාස් වෙන්න කලින් අපි පල්ලියේ. பாஸ்டர் வர்றதுக்கு முன்னுக்கு நாங்க சபைக்கு வந்துருவோம். ඒකද ඔබේ මගේ විශ්වාසවන්තකම. அதுதான் உங்களுடைய என்னுடைய உண்மை தன்மையா? විශ්වාසවන්තකම කියන්නේ ස්නේහවන්තය. உண்மை தன்மை என்பது அன்பானவர்களே, එක කාසිය දෙපැත්ත වගේ. ஒரு பணத்தில ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி, තරාදියේ ඒ දෙපැත්ත වගේ. அந்த தராசியில இருக்கிற ரெண்டு பக்கம் மாதிரி. මේක හරියට බැලන්ස් වෙන්න ඕනි. அது சரியாக நேராக இருக்க வேண்டும். නැත්නම් එක පැත්තක් උඩ ஒரு பக்கம் மேல, එක පැත්තක් පල්ලෙහා. இன்னொரு பக்கம் கீழே. හරියන්නේ නැහැ. அது சரி வராது. මං ආයෙ අහන ඔබෙන් நான் மீண்டும் உங்ககிட்ட ඔබ கேட்கிறேன், කොච්චර ඔබගේ දෙවියන් වහන්සේට විශ්වාසවන්තද? நீங்க எத்தனை அதிகமாய் உங்கள் ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறீர்கள்? ස්වාමි පුරුෂයනි ඔබ ඔබේ භාර්යාවන්ට කොච්චර විශ්වාසවන්තද? கணவன்மார்களே உங்கள் மனைவிகளுக்கு எத்தனை உண்மையா இருக்கிறீர்கள்? භාර්යාවරුනි ඔබ ඔබේ ස්වාමි පුරුෂයාට කොච්චර විශ්වාසවන්තද? மனைவிகளே உங்கள் கணவன்மாருக்கு எவ்வளவு உண்மையா இருக்கிறீர்கள்? දරුවනි ඔබ ඔබේ දෙමාපියන්ට කොච්චර විශ්වාසවන්තද? பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கிறீர்கள்? අද ලෝකේ ගොඩක් නපුරුව තිබෙනවා. இன்று உலகம் சீர்கெட்டு போயிருக்கிறது. දෙමාපියන්ට බොරු කියලා දරුවෝ එළියට යනවා. பெற்றோருக்கு பொய் பேசுகிற பிள்ளைகள் தான் இருக்கிறார்கள். ඊළා බොහෝ භයානක දේවල් වෙනවා. அநேக பயங்கரமான காரியங்கள் அங்கே நடக்கிறது. මා විශ්වාස කරන ඔබ එහෙම නැහැ කියලා. நான் நம்புகிறேன் நீங்க அப்படி அல்ல என்று. කියමු හලෙලූයා. சொல்லுவோமா ஹalleluya? විශ්වාසවන්තකම உண்மையுள்ள தன்மை. ළඟ කෙනාට කියන්න. பக்கத்துல சொல்லுங்க, විශ්වාසවන්තකම. உண்மையுள்ள தன்மை. වදන්නවද පවුලක සාර්ථකත්වයේ තියෙන්නේ මෙතන. ஒரு குடும்பத்திலே வெற்றி இருப்பது இந்த இடத்துல தான். සභාවේ සාර්ථකත්වයේ තියෙන්නේ මෙතන. சபையின் வெற்றி இருப்பது இந்த இடத்துல தான். විශ්වාසවන්තකම මත. உண்மையுள்ள தன்மையின் மேல். දෙවියන් වහන්සේ කිව්වා මම විශ්වාසවන්තයි. ஆண்டவர் சொல்றார், நான் உண்மையுள்ளவராய் இருக்கிறேன். ඔබ ඔබේ කැඳවීමට කොච්චර විශ්වාසවන්තද? நீங்க உங்க அழைப்புக்கு எவ்வளவு உண்மையா இருக்கிறீர்கள்? සමහර කිතුණු එනවා පල්ලියට ඇවිල්ලා පල්ලියෙන් පස්සේ යන්නේ වැරදි තැන් වලට. சில கிறிஸ்தவர்கள் வருகிறார்கள், சபைக்கு வந்த பின்பு அவர்கள் போவது தவறான பக்கத்தை நோக்கி. ඒකටද ඔබ උන්වහන්සේ කැඳෙව්වේ. அதுக்காக ஆண்டவர் உங்களை அழைச்சார். උන්වහන්සේ පොරොන්දු වුණා. ஆண்டவர் பொருத்தனை செய்தார். උන්වහන්සේගේ ඊමේ දිනවල ඔබ අරන් යන්න. அவருடைய வருகையிலே அவர் உங்களை எடுத்து செல்வதாக. ඒකට උන්වහන්සේ විශ්වාසවන්තයි. அதுக்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ඔබ කී දෙනෙක් උන්වහන්සේට විශ්වාසවන්තද? நீங்க எத்தனை பேர் ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறீர்கள்? නැති තැනදී ඔබට ආශිර්වාද කරා. இல்லாத நேரத்திலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்தார். අමාරු තැනදී ඔබට ආශිර්වාද කරා. கடினமான நேரத்திலே உங்களை அவர் ஆசீர்வதித்தார்.
උන්වහන්සේගේ විශ්වාසවන්තකම. அவருடைய உண்மை தன்மை. දැන් ඔබට තියෙනවා. இப்போ உங்களுக்கு எல்லாம் இருக்கிறது. ඔබ කොච්චර විශ්වාසවන්තද? ஆனா அதுக்கு நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கிறீர்கள்? කියන්නේ යේසුස් වහන්සේ යහපත්. சொல்லுங்க இயேசு நல்லவர். කියන්නේ යේසුස් වහන්සේ යහපත් சொல்லுங்க කියලා. இயேசு நல்லவர். උන්වහන්සේට ඕනි සෙනෙහවන්තය පල්ලිය පිරෙන්න ක්‍රිස්තියානියා හිටියට හොඳයි. அன்பானவர்களே அவருக்கு தேவை அதாவது சபை நிரம்ப கிறிஸ்தவர்கள் இருந்தா சரி. උන්වහන්සේට ඕනි විශ්වාසවන්ත ක්‍රිස්තියානි මිනිස්සු. ஆனா அவருக்கு தேவை உண்மையுள்ள கிறிஸ்தவர்கள். උන්වහන්සේට විශ්වාසවන්ත මිනිස්සු. அவருக்கு உண்மையுள்ள கிறிஸ்தவர்கள். හalleluya. ஹalleluya. කියන්නේ යේසුස් වහන්සේ යහපත් சொல்லுங்க කියලා. இயேசு நல்லவர் என்று சொல்லுங்க. අපි කියමු සෙනෙහවන්තය පළවෙනි කොරින්ති පොතට පෙරලගෙන පළවෙනි කොරින්ති 4වෙනි පරිච්ඡේදයේ 2 වෙනි පදය. நாங்கள் 1 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 2வது வசனத்தை අපි வாசிப்போம். බලන්න යනවා විශ්වාසවන්තකම කියන්නේ කුමක්ද? நாங்க இந்த உண்மை தன்மையை குறித்து பார்க்க போகிறோம். හැරත් මෙහිදී ගබඩාකාරයන්ගෙන් ඕනෑ කරන්නේ එක එක මනුෂ්‍යයා විශ්වාසව සිටීමය. සම වෙන සිට මට 4 එකේ ඉඳන් කියවන්න. 1 2 පද දෙකම කියවන්න. මනුෂ්‍යයෝ අප ක්‍රිස්තුස් වහන්සේගේ සේවකයන් මෙන්ද දෙවියන් වහන්සේගේ රහස්වල ගබඩාකාරයන් මෙන්ද ගණන් ගනිත්වා. හැරත් මෙහිදී ගබඩාකාරයන්ගේ ඕනෑ කරන්නේ එක එක මනුෂ්‍යයා විශ්වාසව සිටීමය. இப்படி இருக்க எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரக்காரன் என்றும் எண்ணிக்கொள்ள கடவன். மேலும் உக்கிரக்காரன் உண்மையுள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமாம். සෙනෙහවන්තය පවුල්තුමා කොරින්තියට ලියනවා. அன்பானவர்களே பவுல் கொரிந்திக்கு எழுதுகிறார் මිනිස්සයෝ மனுஷர்கள் අප ක්‍රිස්තුස් වහන්සේගේ සේවකයන් මෙන්ද எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரர் என்றும் දෙවියන් වහන්සේගේ රහස්වල ගබඩාකාරයන් මෙන්ද ගණන් ගනිත්වාලු. தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரானக்காரன் என்றும் எண்ணிக்கொள்ள கடவரன். බයිබලයේ කියනවා සෙනෙහවන්ත අපි උන්වහන්සේගේ සේවකයෝ வேதம் சொல்லுது அன்பானவர்களே நாங்க அவருடைய ஊழியக்காரர்கள் උන්වහන්සේගේ රහස්වල ගබඩාකාරයලු. அவருடைய ரகசியங்களின் உக்கிரானக்காரர். ඒ වගේම දෙවනි පදේ කියනවා 2வது வசனம் சொல்லுகிறது ඇරත් මෙහිදී மேலும் ගබඩාකාරයන්ගේ ඕනෑ කරන්නේ உக்கிரானக்காரன் එක එක මනුෂ්‍යයා ஒவ்வொரு மனுஷனும் විශ්වාසව සිටීමයලු. உண்மையுள்ளவன் என்று காணப்பட வேண்டும். සෙනෙහවන්තේ මෙතන ක්‍රිස්තුස් වහන්සේගේ සේවකයෝ කියන තැන அன்பானவர்களே இங்கே கிறிஸ்துவின் ஊழியக்காரர் என்ற இடத்திலே ග්‍රීක් භාෂාවෙන් පරිවර්තනය වෙද්දී கிரேக்க வார்த்தை மொழிபெயர்க்கப்படும் போது එතන තේරුම තමයි அங்கே இருக்கிற அர்த்தம் தான் නාවුක වහල්ලු. නැවේ යන වහල් අය. නැවේ වැඩ කරන අය. அதாவது கப்பல்ல வேலை செய்கிற அடிமைகள். සෙනෙහවන්තේ අද ඔබ මම දකින්න නැවු නෙමෙයි ඉස්සර තිබුණේ. நீங்கள் உங்களுக்கு எனக்கு இப்ப அது தெரியாது ஆனா முந்தைய காலத்தில் இருந்தது. මොනවද ඒකට කියන්නේ මේ නැවේ පල්ලෙහා තට්ටුවේ තමයි තිබුණේ ගල් අඟුරු. ගල් අඟුරු වලින් තමයි නැව ධාවනය උනේ. அதாவது கப்பலின் அடித்தட்டிலே கரி இருந்தது, நிலக்கரி இருந்தது. அதிலே தான் கப்பல் பயணம் செய்யும். නැවේ පහළම තට්ටුවේ கப்பல்லே அடி கீழ் தட்டிலே ඔබට ඒකට හොඳ උදාහරණයක් තමයි ටයිටැනික්. உங்களுக்கு நல்ல ஒரு உதாரணம் தான் டைட்டானிக். ටයිටැනික් නැවේ ඔබ දකිනවා පල්ලෙහාම තට්ටුවේ තමයි බොයිලේරු ඔක්කොම තියෙන්නේ ගිනි අඟුරු ගිනි දාන්නේ ඔක්කොම තියෙන්නේ පල්ලෙහා තට්ටුවේ. கீழ் தட்டிலே தான் அந்த டைட்டானிக் கப்பலிலே இந்த கரி நெருப்பு எல்லாமே அங்கே வைக்கப்பட்டிருந்தது. ඒගොල්ලන්ගේ එකම කාර්යය තමයි ඒ බොයිලේරුව නිවෙන්න නොදී ගල් අඟුරු දාන එක. அந்த பாய்லர் அமையாக இருக்கும்படியாக அவர்களுடைய வேலை எப்பயுமே அந்த நிலக்கரியை எடுத்து அந்த நெருப்பிலே போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ඒගොල්ලෝ දන්නේ නැව කොහෙටද යන්නේ කියලා දන්නේ නැහැ. அவங்களுக்கு தெரியாது இந்த கப்பல் எங்க போகுது. වටපිට පේන්නේ சுத்தி முத்தி பார்த்தா ஒண்ணும் தெரியாது. මුකුත් නැහැ. எதுவுமே தெரியாது. එක දෙයයි ඒගොල්ලන්ගෙන් ඕන කලේ. அவர்களுக்கு தேவை ஒன்றே ஒன்று. ගල් අඟුරු දාන්න. அந்த நிலக்கரியை அள்ளி போட வேண்டும். නොනවත්වා இடைவிடாமல் නැව ගෙනියන එක අයිති කපිතාන්ට. கப்பலை ஓட்டுகிறவன் தான் மாலுமி. සෙනෙහවත ඉතාම අනර්ග කතාවක් පවුල් අපිට මෙතන කියලා දෙනවා. அன்பானவர்களே ஒரு அருமையான கதையை பவுல் இங்கே சொல்லுகிறார். අපි ගබඩාකාරයලු. நாங்கள் உக்கிரானக்காரர். කවුද ගබඩාකාරයෙක් කියන්නේ? யார் உக்கிரானக்காரன் என்றால் ගබඩාකාරයෙක් කියන්නේ කවුද? யார் உக்கிரானக்காரன்? ගබඩාකාරයෙක් කියන්නේ உக்கிரானக்காரன் என்றால் තමන්ට අයිති නැති දෙයක් தனக்கு சொந்தமில்லாத ஒன்றை එයාගේ ස්වාමියා පත් කරනවා. தன்னுடைய எஜமான் அங்கே நியமிக்கிறார். ඒක බලාගන්න. அதை பார்த்து கொள்ளுங்க. ඒක බලාගන්න පත් කරනවා. அதை பார்த்து கொள்ளும்படியாக நியமிக்கிறார். අයිති නැහැ.
ஆனா அது நமக்கு சொந்தம் இல்ல. ඔබේ ජීවිතය අයිති කාටද? உங்களோட வாழ்க்கை யாருக்கு சொந்தம்? ඔබේ දරුවෝ අයිති කාටද? உங்களோட பிள்ளைகள் யாருக்கு சொந்தம்? දේ වචනේ කියනවා ගර්භයට ආශිර්වාද කරන දෙවියන් වහන්සේ. வசனம் சொல்லுகிறது கற்பத்தை ஆசீர்வதிப்பவர் கர்த்தர். ගර්භයේ ඵලය දෙන දෙවියන් වහන්සේ. கற்பத்தின் கனியை கொடுப்பவரும் கர்த்தர். දැන් මට කියන දරුවෝ අයිති කාටද? இப்ப சொல்லுங்க பிள்ளைகள் யாருக்கு சொந்தம்? අද අම්මලා තාත්තලා ගහ ගන්නව දරුවෝ නින්දා. இன்னைக்கு அம்மா அப்பா அடிச்சுக்கிறாங்க பிள்ளைங்களுக்காக. අම්මා කියනවා දරුවා මගේ. அம்மா சொல்லுவாங்க மகன் எண்ட. තාත්තා කියනවා නෑ මේ බලන්න නහය මගේ වගේ. அப்பா சொல்லுவாங்க மூக்க பாரு என்ன மாதிரி இருக்குது. අම්මට තාත්තට දරුවෝ කොහින්ද? அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிள்ளை எங்கால. කියන්නේ මෙතන දෙමාපියෝ ගොඩක් ඉන්නවා. நீ நிறைய பெற்றோர் இருக்கீங்க. අම්මට තාත්තට දරුවෝ කොහින්ද? தாய்க்கும் தகப்பனுக்கும் பிள்ளை எங்கால வந்துச்சு? ඉස්සර අපිට කිව්වේ රෝස කැලෙන් ගෙනාවා කියලා. முந்தி சொல்லுவாங்க ரோஜா தோட்டத்துல இருந்து தான் கொண்டு வந்தேன்னு. ස්වාමීන් වහන්සේගේ ஆனா அது හාලෙලූයා. கர்த்தரிடத்துல இருந்து வந்திருக்கிறது. දෙවියන් ஹalleluya. වහන්සේ අපිට දරුවෝ දුන්නේ. தேவனே நமக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். දරුවෝ අයිති කාටද? பிள்ளைகள் யாருக்கு சொந்தம்? දැන් උත්තර දෙන්න. දරුවෝ අයිති இப்ப කාටද? சொல்லுங்க பிள்ளைகள் யாருக்கு சொந்தம்? දරුවෝ අයිති දෙවියන් වහන්සේ. பிள்ளைகள் தேவனுக்கு சொந்தமானவர்கள். ඔබට දරුවෝ දුන්නේ මොකටද? உங்களுக்கு ஏன் பிள்ளைகள் இருக்கிறார்கள்? දරුවව හරියට හදලා හොඳ කිතුණුවෙක් කරලා එළියට දාන්න. பிள்ளைகளை நல்லொழுக்கமாய் வளர்த்து நல்ல கிறிஸ்தவர்களாக அவர்களை சமுதாயத்துக்கு விடுவதற்கு ඔබට ළඟ තියාගන්න බෑ යාව. உங்க பக்கத்துல அவர்களை வைத்துக் கொள்ள முடியாது. නියම කාලයාම යනවා. ஏற்ற காலத்துல காலம் வந்தோன்னா அவன் යා போயிடுவான். නියම කාලෙදී ඔබ කිව්වත් නැතත් යනවා. ஏற்ற காலம் வந்தோன்னா அவன் நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி அவன் போயிடுவான். ඔබටත් අයිති නෑ මටත් අයිති නෑ. உங்களுக்கும் சொந்தம் இல்ல எனக்கும் சொந்தம் இல்ல. ගබඩාකාරයෙක් කියන්නේ අයිති නැති දෙයක් බලා ගන්න කෙනෙක්. உக்கிரான காரன் என்பவன் தனக்கு சொந்தம் இல்லாத ஒன்றை பராமரிக்கிறவன். කොහමද බලාගන්නේ? அவன் எப்படி பார்க்கிறான்? මගේ වගේ. அது தன்னுடையதை போல பராமரிக்கிறான். දැන් මේ අපේ සහෝදරියෝ ලස්සනට ගීතිකා ගායනා කරා. சகோதரி அழகாக பாடுகிறார்கள். ඒ දීමනාව ඒගොල්ලෝ කොහෙන්ද ගෙනාවේ? அந்த வரங்கள் அவங்களுக்கு எங்கால கிடைத்தது? ඒ දීමනාව කොහෙන්ද මොන කඩින්ද ගත්තේ? அந்த வரத்தை எந்த கடையில வாங்குனீங்க? ඒ දීමනාව එයාට දෙවියන් වහන්සේ දුන්නේ. அந்த வரத்தை தேவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். මේ පරිවර්තනය කරනවා පාස්ටර්. நான் மொழிபெயர்க்கிறேன். මේ හැකියාව කවුද දුන්නේ? இந்த திறமை யார் கொடுத்தது? එයාගේ අම්මා දුන්නේ නැහැ. எங்க அம்மா கொடுக்கல. ඒක යාව ඉහලින්. அது தேவனிடத்திலிருந்து வந்தது. මගේ නොවන දෙයක් எனக்கு சொந்தமில்லாத මම ஒன்று මගේ වගේ පාවිච්චි කරනවා. நான் அது என்னுடையதை போல நான் பயன்படுத்துகிறேன். ඒකයි කියන්නේ ඔබේ ජීවිතය ඔබට ඕන විදිහට ගෙනියන්න බෑ. ஆனபடினால் தான் உங்களோட வாழ்க்கை உங்களுக்கு வேண்டிய விதமா நடத்த முடியாது. ඔබේ ජීවිතේ අයිතිකාරයෙක් ඉන්නවා. உங்களோட வாழ்க்கைக்கு சொந்தக்கார ஒருவர் இருக்கிறார். ඒක අයිති දෙවියන් වහන්සේ. அது சொந்தம் தேவனுக்கு. ඒකයි අපිට සියදි විනාශ ගන්න බැරි. அதனால தான் எங்களுக்கு தற்கொலை செய்ய உரிமை இல்லை. කියන හලෙලූයා. ஹalleluya. යේසු යහපත්. சொல்லுங்க இயேசு நல்லவர். කියන්න මම ගබඩාකාරයෙක්. சொல்லுங்க நான் ஒரு உக்கிரானக்காரன். කියන්න මම ගබඩාකාරයෙක්. சொல்லுங்க நான் ஒரு உக்கிரானக்காரன். මට අයිති නැති ගොඩක් දේවල් දෙවියන් වහන්සේ මට දීලා. ஏனென்றால் எனக்கு சொந்தமில்லாத அநேக காரியங்களை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். පාස සභාපාලකයෙක් මම සභාපාලකවරයෙක්. போதகர் ஒரு சபை போதகர், இவரும் சபை போதகர். සෙනග කාටද අයිති? ஜனங்கள் யாருக்கு சொந்தமானவர்கள்? පාස්ටර්ටද මටද? பாஸ்டருக்கா எனக்கா? සෙනග අයිති දෙවියන් වහන්සේ. ஜனங்கள் தேவனுக்கு சொந்தமானவர்கள். මොකක්ද කළා තිනා? එතුමාවත් මාවත් පත් කළා තිනවා මට අපේ එහෙ සභාවත් මෙතුමාට මේ සභාවේ සෙනගත් பரிசம் කළා බලා ගන්න. போதகருக்கு அங்கே ஜனங்களும் எங்களுடைய போதகருக்கு இங்கே ஜனங்களை தேவன் ஏன் கொடுத்திருக்கிறார் என்றால் அவர்களை கண்ணும் கருத்துமாய் கவனமாய் பாதுகாத்துக் கொள்ள. මේකට කියනවා ගබඩාකාරී சேவைය. இதுக்கு தான் உக்கிரான காரத்துவம் என்று சொல்வது. මට අයිති නෑ. எனக்கு அவர்கள் சொந்தம் இல்ல. දේව වචනේ කියනවා. தேவ வார்த்தை சொல்லுகிறது ඔබයි මමයි நீங்களும் நானும் විශ්වාසවන්ත உண்மையுள்ள ගබඩාකාරයෝ. உக்கிரானக்காரர். ඔබට දීලා තියෙන්නේ මොනවද? உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? ඔබ විශ්වාසවන්ත වෙන්න ඕනේ. நீங்க உண்மையுள்ளவராய் இருக்க வேண்டும். දැන් මට කියන ඔබේ භාර්යාව දුන්නේ කවුද? இப்ப சொல்லுங்க உங்களோட மனைவியை உங்களுக்கு கொடுத்தது யாரு? ඔබේ ස්වාමි පුරුෂයා දුන්නේ කවුද? உங்களுக்கு உங்க கணவனை கொடுத்தது யாரு? ඔබට දරුවෝ දුන්නේ කවුද? உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்தது யார்? ඔබගේ රස්සාව දුන්නේ කවුද? உங்களுக்கு தொழில் கொடுத்தது யார்? ඔබට ඔය අඳන් ඉන්නේ ඇඳුම් පැළඳුම් දුන්නේ කවුද? உங்களுக்கு உடுத்திருக்கிற உடைகளை கொடுத்தது யார்? ස්වාමින් වහන්සේ. கர்த்தரை கொடுத்தார். ඔබ කී දෙනෙක් විශ්වාසවන්තද? எத்தனை பேர் இதுக்கு உண்மையா இருக்கிறீர்கள்? ஹalleluya. ஹalleluya. ඔබ කන බත් ඇටයක් ගානේ කවුද ඔබට සපයන්නේ? நீங்கள் சாப்பிடுகிற ஒரு சோறு பருக்கையா இருந்தாலும் அதை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? කවුද ඔබට සපයන්නේ? யார் அதை கொடுப்பது? දෙවියන් වහන්සේ. கர்த்தரை கொடுக்கிறார். ඔබ කොච්චර ස්තුතිවන්ත වෙන්න ඕනේද? நீங்க எவ்வளவு நன்றி உள்ளவர்களா இருக்க வேண்டும். ඔබ බත් එක අතරන ස්වාමීන් ඔබට ස්තුති කියලා කියනවද? நீங்க சோறை கையில எடுத்து ஆண்டவரே உங்களுக்கு நன்றின்னு சொல்றீங்களா? ඔබ මාසේ පඩි ආරන් ස්වාමීන් ඔබට ස්තුති කියලා කියනවද? மாத சம்பளத்தை கையில எடுத்து ஆண்டவரே நன்றின்னு சொல்றீங்களா? රස්සාව හම්බ වෙනකන් යාඥා කරනවා. தொழில் கிடைக்கும் வரைக்கும் ஜெபம் பண்ணுவோம். ස්වාමීන් ආශිර්වාද කරන්න. ஆண்டவரே ஆசீர்வதிங்க. රස්සාව හම්බුනාට පස්සේ தொழில் கிடைச்ச பிறகு කලින් වගේ විශ්වාසවන්තද? முந்தி இருந்த மாதிரி உண்மையா இருக்கிறீங்களா? කලින් වගේ ස්වාමීන් වහන්සේගේ කොටස අයින් முந்தி කරනවද? இருந்த மாதிரி ஆண்டவருடைய பங்கை ஒதுக்குறீங்களா? හalleluya. ஹalleluya. අපි ගබඩාකාරයෝ. நாங்கள் உக்கிரானக்காரர். අපිට අයිති නැති දෙයක් எங்களுக்கு சொந்தம் இல்லாத ஒன்றை ස්වාමීන් වහන්සේ අපිට දීලා තියෙන සෙනෙහවන්තය. கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
බලා ගන්න. பார்த்து கொள்ளும்படி. දේ වචනේ ඔබ මතෙව් 25 වෙනි පරිච්ඡේදයට ගියොත් மத்தேயு 25வது அதிகாரத்தில் நீங்கள் திருப்பினால் 14 වෙනි පදයට ගියොත් 14வது வசனத்தை பார்த்தால் පුළුවන් නම් ඉතින් පල්ලෙහාට පොඩ්ඩක් කියවන්න සිස්ටර්. 25 14 வாசிங்க. මතෙව් 25 14 மத்தேயு පල්ලෙහාට 25 14 කුමක් එහින්ද එහි වනයි අන් රටකට යන මිනිසෙක් තමාගේ දාසයන් කැඳවා ඔවුන්ට තමා සන්තක දේ බාර දෙන්නාක් මෙන්ය. ඇති සිස්ටර් අපි දැන් පල්ලෙහාට ටික ටික පදෙන් පදේ කියමු. ඔහු එක්කෙනෙකුට තලන්ත 5ක්ද එක්කෙනෙකුට 2ක්ද එක්කෙනෙකුට 1ක්ද බැගින් එකිනෙකාගේ පුළුවන්කමේ හැටියට දී තමාගේ ගමන ගියේය. හරි සිස්ටර් thank you. அன்றியும் பரலோக ராஜ்யம் புற தேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்புக்கொடுத்தது போல் இருக்கிறது. அவன் அவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் 5 தாலாந்தும் ஒருவனிடத்தில் 2 தாலாந்தும் ஒருவனிடத்தில் 1 தாலாந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான். සෙනෙහමත මේ ස්ථානේ සඳහන් කරනවා அன்பானவர்கள் இங்கே சொல்லப்படுகிறது වෙනත් රටකට යන புற தேசத்துக்கு போகிற ස්වාමියා ஒரு எஜமான் තමන්ගේ දාසයෝ කැඳවලා தன் ஊழியக்காரரை அழைத்து තමා සන්තක දේ தன் ஆஸ்திகளில் ඒ කියන්නේ ස්වාමියාට අයිති දේ அதாவது எஜமானுக்கு சொந்தமானதில் තමන්ගේ දාසයන්ට දුන්නා. தன்னுடைய ஊழியக்காரருக்கு கொடுத்தான். කාට අයිති දේද? யாருக்கு சொந்தமானது? කාට අයිති දේද? யாருக்கு சொந்தமானது? ස්වාමියාට අයිති දේ. எஜமானுக்கு சொந்தமானது. ස්වාමියාටයි අයිතිය තියෙන්නේ. எஜமானுக்கு தான் அங்கே உரிமை இருக்கிறது. බයිබලයේ කියනවා வேதம் சொல்லுகிறது තලෙන්ත දුන්නා தாளந்துகளை கொடுத்தார். එක්කෙනෙකුට තලෙන්ත 5යි ஒருவனுக்கு 5, එක්කෙනෙකුට 2යි ஒருவனுக்கு 2, තව එක්කෙනෙකුට 1යි இன்னொருவனுக்கு 1. ඒ කෙනාගේ පුළුවන්කමේ හැටියට அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக. ස්වාමීන් වහන්සේ සභාවේ හැමෝටම ගීතිකා කියන්න දීලා නැහැ. ஆண்டவர் சபையில எல்லாருக்கும் பாடல் பாடுவதற்கு வரம் கொடுக்கல. සභාවේ හැමෝම පාස්ටර්ස්ලා කළා නැහැ. சபையில எல்லாரையும் போதகராக்கையும் இல்ல. සභාවේ හැමෝටම අතු ගන්නත් බෑ. சபையில எல்லாருக்கும் கூட்டையும் முடியாது. පුළුවන්කමේ හැටියට அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக. ළඟ එක්කෙනාට කියන්න පුළුවන්කමේ හැටියට பக்கத்து சொல்லுங்க, உங்களுக்கு முடிந்த அளவுக்கு. ඔබට යමක් දීලා තියෙන්නේ ඔබේ පුළුවන්කමේ හැටියට. உங்களுக்கு ஒரு காரியம் கொடுத்திருக்கிறது, உங்களுக்கு அந்த திறமை இருக்கிறதுனால. විශ්වාසවන්තද? அதுக்கு உண்மையா இருக்கிறீங்களா? ඔබට ලැබිලා තියෙන දේට විශ්වාසවන්තද? நீங்கள் பெற்றுக்கொண்டதுக்கு நீங்க உண்மையா இருக்கிறீர்களா? යාඥා කරන ස්වාමිනී බහාරයාවක් දෙන්න කියලා. ஜெபிங்க, ஆண்டவரே ஒரு மனைவியை தாங்க. එයා ලැබිලා ටිකක් දවස් යනකොට கிடைச்சி கொஞ்ச நாளுக்கு பிறகு පාරේ දකින්න ලස්සන එක්කෙනෙක්. பாதையில் இன்னும் அழகான ஒருவரை பாக்குறீங்க. අනේ ඇයි මෙයාව දුන්නේ කියලා අහනවා. ஆண்டவரே ஏன் இவளை கொடுத்தீங்கன்னு கேப்பீங்க. ඒකද විශ්වාසවන්තකම? இதா உண்மையுள்ள தன்மை. ඔබේ පුළුවන්කමේ හැටියට තමයි දීලා තියෙන්නේ. உங்களோட முடிந்த அளவுக்கு தான் ஒன்னு கிடைச்சிருக்கு. හalleluya. ஹalleluya. කියන ළඟ එක්කෙනාට පුළුවන්කමේ හැටියට තමයි பக்கத்துல දීලා சொல்லுங்க, තියෙන්නේ. உங்களுக்கு முடிந்த அளவுக்கு தான் ஒன்னு கிடைச்சிருக்கு. ආයි පාස් එන්න ගියයි දන්නේ මට. திரும்பி பாஸ்டர் என்ன கூப்பிடுவாரோ தெரியாது. කියන්නේ යේසුස් වහන්සේ ආපා. சொல்லுங்க, இயேசு நல்லவர். ඔබේ පුළුවන්කමට වඩා දෙවියන් වහන්සේ ඔබට මුකුත් දීලා නැහැ බලා ගන්න உங்களோட කියලා. திறமைக்கு அப்பால பார்த்து கொள்ளும்படியாக வேற ஒன்றையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். පාසට පුළුවන් ඉඳ තමයි මේ වගේ ලොකු සභාවක් දීලා තියෙන්නේ. பாஸ்டருக்கு முடிந்தனால தான் இவ்வளவு பெரிய ஒரு சபையை தேவன் கொடுத்திருக்கிறார். හැමෝටම දෙන්නේ නැහැ. எல்லாருக்கும் கொடுக்க மாட்டார். පාස්ටර් එරික්ට දීලා තියෙන යට පුළුවන් නිසා. பாஸ்டருக்கு முடிந்ததுனால தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். පුළුවන්කමේ හැටියට. முடிந்த அளவுக்கு. දැන් මේ කතාව ඔබ දන්නවා පල්ලෙහාට. இந்த கதை உங்களுக்கு கீழே வாசித்தால் புரியும். තලෙන්ත විතර දීලා විතරක් හිටියේ නෑ. தாளந்துகளை கொடுத்து விட்டு சும்மா இருக்கவில்லை. ස්වාමීන් වහන්සේ බලාපොරොත්තු වුණා. ஆண்டவர் எதிர்பார்த்தார் ඒක වර්ධනය කරගන්න. அதை வளர்ச்சி அடைய செய்ய. ඔබව විවාහ කළ උන්වහන්සේ බලාපොරොත්තු වෙන්නේ ඔබ වර්ධනය වෙනවා දකින්න. உங்களை திருமணம் முடித்து வைத்து ஆண்டவர் எதிர்பார்ப்பது நீங்க வளர்ச்சி அடைய வேண்டும். හalleluya. ஹalleluya. ඔබව ගැලවීමට ගෙනල්ලා උන්වහන්සේ බලාපොරොත්තු වෙන්නේ ඔබ වර්ධනය වෙනවා දකින්න. உங்களை ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வந்தவர் பார்க்கிறார் நீங்க வளர வேண்டும் என்று. ඇයි ඒකට හේතුව? அதுக்கு காரணம் என்ன? උන්වහන්සේ දවසක් එන්න යනවා. அவர் ஒரு நாள் வருவார். ඔබට දීපු දේ ගැන ගණන් අහන්න යනවා. உங்களுக்கு கொடுத்தவைகளை குறித்து அவர் கணக்கு கேட்பார். දැන් සෙනෙහවන්තේ මෙතන අම්මලා තාත්තලා ඉන්නවා. அன்பானவர்கள், இங்கே தாய் தகப்பன் இருக்கிறார்கள். ඔබ ඔබේ දරුවව සල්ලි දීලා යවනවා පුතේ සීනි 500ක් ගේන්න. உங்களோட பிள்ளையை நீங்க அனுப்புறீங்க, மகனே நீ சீனி வாங்கிட்டு வா. දරුවට දෙන රුපියල් 500ක්. மகனுக்கு 500 ரூபாய் பணத்தை கொடுக்குறீங்க. ගෙදරාම ඔබ ගණන් බලනවද නැද්ද? வீட்டுக்கு வந்தோடனே கணக்கு கேட்பீங்களா இல்லையா? ගණන් බලන අය எத்தனை பேர் கணக்கு கேட்பீங்க? නැත්තම් කියනවා කමන්නේ ඔය 500 මේ ඕනේ නැහැ කියලා. 500 ரூபாய் தேவையில்லை அப்படின்னு இருப்பீங்களா?
අපි ගණන් බලනවා. இல்ல நாங்க கணக்கு பார்க்கிறோம். මේ පොළොවින් අපිම ගණන් බලනවා නම් இந்த பூமியில இருக்கிற நாங்களே கணக்கு பார்த்தால் දෙවියන් වහන්සේ දෙන දේට ගණන් බලන්නේ නැද්ද? தேவன் கணக்கு பார்க்க மாட்டாரா? හalleluya. அல்லேலூயா. ඔබට දීලා තියෙන දේ ගැන විශ්වාසවන්තද? நீங்க உங்களுக்கு பெற்றுக்கொண்ட காரியங்களுக்கு நீங்க உண்மையுள்ளவராய் இருக்கிறீர்களா? ස්වාමියා දවසක් ආවා. எஜமான் ஒரு நாள் வருவார். ඇවිල්ලා ගණන් බලන්න කතා කරා එන්න வந்து- එන්න. கணக்கு பார்க்கும்படி அவங்களை அழைப்பார். வாங்க வாங்க வாங்க. දවසක අපේ ස්වාමී ඒල අවකාශයට එන්න යනවා. ஒரு நாள் அவர் மத்திய ஆகாயத்திலே வருவார். එදා ගණන් බලන්න යනවා. அன்று கணக்கு கேட்பார். ඔබ හිතනවා පාස්ටර්ස්ලා විතරයි ගණන් දෙන්න ඕනේ. நீங்க நினைப்பீங்களா பாஸ்டர் மட்டும் தான் கணக்கு கொடுக்கணும்னு? ඔබ හිතනවා සේවය කරන අපි පාස්ටර්ස්ලා විතරයි ගණන් දෙන්න நீங்க ඕනේ. நினைக்கிறீங்க மற்ற ஊழியக்காரர் மட்டும் தான் கணக்கு கொடுக்கணும்னு? කවුද ගැලවීම ලැබුවේ? ரட்சிக்கப்பட்டது யார்? ගණන් දෙන්න බැඳිලා ඉන්නවා. ஒவ்வொருவரும் கணக்கு கொடுக்க வேண்டும். ගණන් දෙන්න බැඳිලා ඉන්නවා. கணக்கு கொடுக்க வேண்டும். ළඟ එක්කෙනාට කියන්න. பக்கத்துல சொல்லுங்க, ඔබ ගණන් දෙන්න ඕනේ. நீங்க கணக்கு கொடுக்க வேண்டும். ඔබ ගණන් දෙන්න ඕනේ. நீங்க கணக்கு கொடுக்க வேண்டும். අය ඔබ යන්න ගියේ නිරයට. நீங்க இல்லாவிட்டால் நரகத்துக்கு ඔබ போவீர்கள். යන්න ගියේ නරක ආදියට. நீங்க நரகத்துக்கு செல்ல இருந்தீர்கள். ඔබ ගැලෙව්වා. உங்களை ரட்சித்தார். ඔබේ ජීවිතය දැන් ඔබට අයිති නෑ. உங்களோட வாழ்க்கை இப்ப உங்களுக்கு சொந்தம் இல்ல. ගණන් දෙන්න ඕනේ. அதை குறித்து கணக்கொப்புவிக்க හැම வேண்டும். උදෑසනකම எல்லா காலையிலையும் හැම රාත්‍රියකම. எல்லா ராத்திரியிலையும் දැන් මෙන්න ස්වාමියා එනවා. இதோ எஜமான் வருகிறார். ඇවිල්ලා ගණන් බැලුවා. வந்து கணக்கு பார்க்கிறார். ගණන් බලනකොට තලෙන්ත පහ ගත්ත කෙනා වර්ධනය කරගත්තා. 5 தாளந்தை எடுத்தவன் அதை வளர்ச்சி அடைந்தான். තලෙන්ත දෙක වර්ධනය වෙලා. 2 எடுத்தவன் வளர்ச்சி அடைய செய்தான். තලෙන්තයක් ගත්ත කෙනා මොනවත් කළා නෑ. ஒரு தாளந்தை எடுத்தவன் ஒன்றும் செய்யல. කියන්නේ යේසුස් වහන්සේ යහපත් சொல்லுங்க, කියලා. இயேசு நல்லவர். මට කියවන්න මතෙව් 25 වෙනි පරිච්ඡේදයේම 21 වෙනි පදේ සිට පල්ලෙහාට කියවන්නේ පදේ කියවන්න. 25வது அதிகாரத்துல 21வது வசனத்திலிருந்து கீழே வாசிங்க. ඔහුගේ ස්වාමියා ඔහුට කතා කොට යහපත් වූ විශ්වාසෝ දාසය ඒ යහපත ස්වල්ප දේ ගැන නුඹ විශ්වාස වූයේය බොහෝ දේ කෙරේ නුඹ අධිපති කරමි නුඹේ ස්වාමියාගේ ප්‍රීතියට ඇතුල් වෙන්නයි ඔහුට කීවේය. ඇති සිස්ටර් ඇති. ඊළඟ පදේ. அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். සෙනෙහවත දැන් මෙන්න ස්වාමියා ඇවිල්ලා ගණන් බලනවා. அன்பானவர்களே, எஜமான் வந்து கணக்கு பார்க்கிறார். ඇවිල්ලා ස්වාමියා මෙහෙම කියනවා. வந்து எஜமான் சொல்லுகிறார். මගේ ස්වාමියා ඔහුගේ ස්වාමියා ඔහුට කතා කොට அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, යහපත් වූ நல்லது, විශ්වාස උදාසය. உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே. මොකද උන්වහන්සේ කියන්නේ? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? යහපත් වූ நல்லவனும் විශ්වාස උදාසය. உத்தமனும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே. විශ්වාසවන්ත මනුෂ්‍යයා හැමතිස්සෙම යහපත්. உண்மையுள்ளவன் எப்பொழுதுமே நல்லவனாயிருப்பான். එයා හැමතිස්සෙම උත්සාහ කරන විශ්වාසවන්ත වෙන්න. அவன் எல்லா காரியத்திலும் உண்மையாயிருக்க முயற்சி செய்வான். මොනවාද කරන්නේ? என்ன செய்கிறான்? ඒ යහපත அந்த நன்மை, ස්වල්ප දේ ගැන නුඹ විශ්වාස වූයේය. கொஞ்ச காரியத்துக்கு நீ உண்மையுள்ளவனாயிருந்தாய். තලෙන්ත පහක් කියන්නේ පොඩ්ඩයි. 5 தாளந்து என்பது கொஞ்சம் தான். තලෙන්ත දෙකයි කියන්නේ චුට්ටයි. 2 தாளந்து என்பது அதை விட கொஞ்சம். මෙතන ලියලා නැහැ තලෙන්ත 50000ක් කියලා. 50,000 தாளந்து நீங்க எழுதல. මෙතන ලියලා නැහැ තලෙන්ත 20000ක් කියලා. 20,000 தாளந்து நீங்க எழுதல. පොඩ්ඩයි. கொஞ்சம். ඒක බයිබලයේ තියෙනවා. வேதம் சொல்லுகிறது. ස්වල්ප දේ ගැන கொஞ்சத்திலே. කියන ළඟ එක්කෙනාට ස්වල්ප දේ ගැන பக்கத்துல சொல்லுங்க, கொஞ்சத்திலே. ඔබ කොච්චර ඔබට දීලා තියෙන ස්වල්ප දේ ගැන ඔබ විශ්වාසවන්තද? உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கொஞ்சத்திலே நீ எவ்வளவு உண்மையாயிருக்கிறாய்? සමහරලාට ඔබට තියෙන්නේ சில வேளை உங்களுக்கு இருப்பது ඇඳුම් දෙකක් වෙන්න පුළුවන්. 2 உடைகள் மட்டுமா இருக்கலாம். ඔබ ඒ ගැන ස්තුති කරනවද? நீங்க அதுக்காக நன்றி செலுத்துறீங்களா? ඔබ ඒ ගැන කනගාටු වෙනවද? அல்லது அதை குறித்து கவலைப்படுறீங்களா? ඔබට කාර් එකක් නැතුව ඇති. உங்களுக்கு கார் இல்லாமல் இருக்கலாம். ඔබට බයිසිකලයක් ඇති. உங்களுக்கு பைசிக்கல் இருக்கலாம். ඔබ කී දෙනෙක් බයිසිකලය ගැන ස්තුති කරනවද? நீங்க எத்தனை பேர் உங்களோட பைசிக்கலுக்காக நன்றி செலுத்துறீங்க? සෙනෙහවන්තේ මට මතකයි මගේ අතීතය. அன்பானவர்களே, என்ன கடந்த காலம் ஞாபகம் இருக்கிறது. මගේ පරණ මිත්‍රයා මෙතන මාත් එක්ක අද ඉන්නේ. என்னுடைய பழைய நண்பன் தான் என்னோட இருக்கிறார். එයා දන්නව ඇත්ත. அவருக்கு தெரியும் எல்லாமே. මම පල්ලියට ආවේ நான் சபைக்கு வந்தது කෑලි කැඩිලා වැටෙන බයිසිකලයක. நான் ஓட்டும் போது கலண்டு விழக்கூடிய பைசிக்கல்ல வந்தேன். ඒක බයිසිකලයක් නෙවෙයි. அது பைசிக்கல் இல்ல. ඒකට කරත්තයක් තමයි කියන්න ඕනේ. அதுக்கு கரத்தனை தான் சொல்லலாம். මම ඒකට විශ්වාසවන්ත වුණා. நான் அதுக்கு உண்மையுள்ளவனாய் வந்தேன். මම ඉස්සර ඇඳේ අනුන්ගේ ඇඳුම්. நான் முன்றி உடுத்தின உடைகள் මම ඒවට විශ්වාසවන්ත වුණා. அவைகளுக்கு உண்மையாயிருந்தேன். මම ඉස්සර ඉඳන් අනුන්ගේ ඇඳුම් ලස්සනට ඇඳා. நான் இருந்ததான பழைய உடையும் அழகாக உடுத்தினேன். ඒවේ පිටිපස්සේ නංගහලා නැහැ කාගේවත්.
அதுல யாருடைய பேரும் அங்க எழுதப்பட்டில்ல. ලස්සනට හොදලා අයන් කළා මං ඇඳා. அதை அழகா கழுவி அயன் பண்ணி உடுத்தினேன். සමහරට මගේ අල්මාරියේ ඇඳපු නැති ඇඳුනුත් තාම තියෙනවා. சில வேளை நான் உடுத்தாத உடைகள் கூட என் அல்மாரியில் இன்னும் இருக்கிறது. අපි හිතනවා ලොකු දේවල් වලට තමයි විශ්වාසවන්ත වෙන්න ඕනේ. நாங்கள் நினைக்கிறோம் பெரிய பெரிய காரியத்துக்கு தான் உண்மையா இருக்கணும்னு. නෑ නෑ නෑ. இல்ல இல்ல இல்ல. උන්වහන්සේ ඔබ දන්නවද උන්වහන්සේ ඔබට පොඩි දෙයක් දීලා තමයි බලන්නේ ඔබ කොච්චර විශ්වාසවන්තද. தெரியுமா ஆண்டவர் சின்ன காரியத்தை உங்களுக்கு கொடுத்து பார்ப்பார் நீங்க எவ்வளவு உண்மையா அதை செய்றீங்க. බයිබලයේ කියනවා සෙනෙහවන්තය. எனவே வேதம் எங்களுக்கு சொல்லுகிறது ස්වල්ප දේ ගැන නුඹ විශ්වාස වූෙහිය. கொஞ்சத்துக்கு நீ உண்மையா இருந்தாய். බොහෝ දේ කෙරෙහි எனவே අநேகத்தின் மேல் නුඹ අධිපති කරමි. உன்னை அதிகாரியாக்குவேன். ඔබ බොහෝ දේ අත්දකින්න නම් நீ அநேக காரியங்களை அனுபவிக்க வேண்டுமானால் ඔබ බොහෝ දේවල් පාලනය කරන්න නම් நீ அநேக காரியங்களை ஆளுகை செய்ய வேண்டுமானால் පොඩි දෙයට විශ්වාසවන්ත වෙන්න. சிறிய காரியத்துக்கு உண்மையா இருங்க. ඔබට තියෙන එකද එකට විශ්වාසවන්ත වෙන්න. உங்களுக்கு ஒரு காரியம் தான் இருக்கு அதுக்கு உண்மையா இருங்க. කියන්නේ ජේසුස් වහන්සේ යහපත් කියලා. சொல்லுங்க இயேசு நல்லவர். හalleluya. ஹalleluya. ඔබ අද කන්නේ එකයි බතු වෙන්න පුළුවන්. நீங்க என்ன சாப்பிடுறது ஒரு காரியம் சோறுமா இருக்கலாம். ස්තුති කරන්න. அதுக்காக நன்றி செலுத்துங்க. ඔබට සපයන්න යනවා දෙවියන් වහන්සේ. உங்களுக்கு தேவன் சந்திப்பார். හalleluya. ஹalleluya. ඔබට ඉන්නේ කෑදෙලිවන්තයද? உங்களுக்கு இருக்க ஒரே ஒரு விசுவாசியா විශ්වාසවන්ත වෙන්න. உண்மையா இருங்க. ඔබට ඒක 1000ක් කළා දෙයි දෙවියන් அதை වහන්සේ. 1000ாய் ஆண்டவர் மாற்றுவார். වැඩි කරන්න බලය තියෙන ඔබගේ මගේ දෙවියන් වහන්සේට. அதிகரிக்க அதிகாரம் இருப்பவர் உங்களுடைய என்னுடைய தெய்வம் மாத்திரமே. දවසක් යේසුස් වහන්සේ ළඟට ගේනවා. ஒரு நாள் இயேசுவிடத்திலே கொண்டு வருகிறார். රොටි පහකුයි මාළු දෙකකුයි. 5 அப்பங்களும் 2 மீனும். රොටි පහයි 5 அப்பங்கள் මාළු දෙකයි. 2 மீன். ජේසුස් වහන්සේ කිව්වේ නෑ. இயேசு கிறிஸ்து சொல்லவில்லை 5000ක් ඉන්න පුරුෂයෝ 5000 ஆண்கள் இருக்காங்க ඕක අරන් යන්න කිව්වේ இதை නෑ. எடுத்துக்கிட்டு போங்கடான்னு சொல்லல. උන්වහන්සේ ගත්තා. அவர் எடுத்தார். සුති කොට කැඩුවා. அதற்கு நன்றி செலுத்தி அதை உடைத்தார். කාපු පුරුෂයෝ විතරක් 5000යි. சாப்பிட்டு திருப்தி அடைந்த புருஷருக்கு மாத்திரம் 5000. කාපු පුරුෂයෝ විතරක් 5000යි. புசித்த ஆண்கள் மாத்திரம் 5000. කූඩ 12ක් එකතු කරගත්ත වැඩි ඒවා. 12 கூடைகள் மீந்திருந்தது. කොයිද රහස? ரகசியம் எங்க? මොකද්ද රහස? என்ன ரகசியம்? පොඩි දෙයට විශ්වාසවන්ත වුණා. சின்ன காரியத்துக்கு ජේසුස් உண்மையுள்ளவராய் වහන්සේගේ இருந்தார். ජීවිතේ මේක තිබුණා. இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில் இது இருந்தது. උන්වහන්සේ තෝරගත්තේ ගෝලියෝ 12යි. அவர் 12 சீசரை தெரிந்து கொண்டார். ගෝලියෝ 10000ක් තෝරගත්තේ නෑ. 12000 சீசரை தெரிந்து கொள்ளவில்லை. ගෝලියෝ 12 දෙනෙක් 12 சீசர்கள் මුළු ලෝකෙම පෙරළුවා. முழு உலகத்தையே திருப்பி போட்டார்கள். අද අපි කල්පනා කරනවා இன்னைக்கு நாங்க யோசிக்கிறோம் අපිට මේ පොඩි දෙයක් තියාගෙන අපි කොහොමද දේවල් කරන්න இந்த කියලා. கொஞ்ச காரியத்துக்கு நாங்க எப்படி எல்லாம் ඔබ செய்வது? විශ්වාසවන්ත වුණොත් நீங்க உண்மையா இருந்தால் ඔබේ අතේ තියෙන පොඩි දෙයට உங்களோட கையில இருக்கிற சின்ன ඔබ காரியத்தை අධිපතියෙක් කරනවාමයි ස්වාමීන් உங்களை වහන්සේ. அதிபதியாக தேவன் කියන්නේ மாற்றுவார். යේසුස් වහන්සේ යහපත් කියලා. சொல்லுங்க இயேசு நல்லவர். අත්පොළොව සන්නාදේ දෙන්න. கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். අද ඉඳන් ඔබ ගෙදර ගිහිල්ලා நீங்க வீட்டுக்கு சென்று ඔබේ පඩි අරගෙන உங்க சம்பளத்தை எடுத்து ඔබේ පඩිය අතර ගත්තම உங்க சம்பளத்தை கையில எடுத்தோன்னு මේ අතේ තියෙන ඔබේ වියදම් மத்த கையில உங்களோட செலவுகள் இருக்கிறது. පඩිය වගේ දෙගුණයක් ඇති. சம்பளத்தை விட 2 மடங்கு இருக்கலாம். කී දෙනෙක් පඩිය ලැබුණට ස්තුති කරනවද? எத்தனை பேர் சம்பளம் கிடைத்ததுக்கு நன்றி செலுத்துறீங்க? කී දෙනෙක් වියදම් දිහා බලලා අඬනවද? எத்தனை பேர் உங்க செலவை பார்த்து அழுகுறீங்க? ඔබ කන හාල්ම තමයි මං කන්නේ. ඔබ කන බත්ම තමයි මම කන්නේ. நீங்க சாப்பிடுற அதே சோறு தான் நானும் சாப்பிடுறேன். ඔබ ගහන පෙට්‍රල්ම තමයි ගහන්නේ. நீங்க அடிக்கிற அதே பெட்ரோல் தான் நானும் அடிக்கிறேன். ස්වාමීන් වහන්සේ යහපත්. கர்த்தர் நல்லவர். ඔබ පඩිය දිහා බලන්න එපා. உங்களோட சம்பளத்தை நீங்க பார்க்காதீங்க. ඔබ ජේසුස් වහන්සේ දිහා நீங்க බලන්න. இயேசுவை நோக்கி பாருங்க. උන්වහන්සේ වැඩි කරන්න යන ඔබේ පඩිය. அவர் உங்களுடைய சம்பளத்தை அதிகரிக்க ඔබ செய்வார். දන්නේ නැති මාර්ග දෙවියන් වහන්සේ අරින්න යනවා. நீங்கள் அறியாத வழிகளை அவர் உங்களுக்காக திறப்பார். හalleluya. ஹalleluya. ජේසුස් වහන්සේ යහපත්. இயேசு நல்லவர். සෙනෙමතේ ඔබ දන්නවද මම ඔබට කතාවක් කියලා අවසන් කරන්න යනවා. அன்பானவர்களே உங்களுக்கு தெரியுமா ஒரு கதையை சொல்லி நான் முடிக்க போகிறேன். බාල ඇති දාවීද් ගැන. நீங்க தாவீதை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். කවුද දාවීද්? யார் அந்த தாவீது? දාවීද් ගැන ඔබ මොනවද දන්නේ? தாவீதை அவர் என்ன செய்கிறான்? දාවීද් ගැන මම දන්න දේ කියන්න. தாவீதை குறித்து நான் அறிந்தவைகளை சொல்லுகிறேன். දාවීද් කියන්නේ තමන්ගේ තාත්තගේ தாவீது என்பவன் தகப்பனுடையவன். බැටළුව බලන් හිටපු தகப்பனுடைய ஆடுகளை பார்த்த එඬේර කොල්ලෙක් ஒரு மேய்ப்பல் பையன். සාමාන්‍ය කෙනෙක් ஒரு சாதாரண பையன். ඔබටත් වඩා පල්ලෙහා හිටපු කෙනෙක් உங்களை விட கீழ் மட்டத்தில் இருந்தவன். අද ඔබ ඊට වඩා හොඳ රස්සාවල් කරනවා. ஆனா நீங்க பெரிய தொழில் செய்து கொண்டிருக்கிறீங்க இன்னைக்கு. දාවීද් කියන්නේ තමන්ට අයිති නැති தாவீது என்பவன் தனக்கு சொந்தம் இல்லாத තමන්ට අයිති නැති தனக்கு சொந்தம் இல்லாத තාත්තගේ බැටළුව බලාගත්ත කෙනෙක්. தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்தவன். දෙවියන් වහන්සේ ඊශ්‍රායල්ට රජ කරලා පත් නවත්තන්නේ தேவன் වුණා. அவனை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினார். අවුරුදු 40ක් රජකම් කරනවා. 40 ஆண்டுகள் ராஜாவா இருந்தான். කොහොමද එඬේර කොල්ලෙක්ව எப்படி ஒரு மேய்ப்பன் பயல කොහොමද එඬේර කොල්ලෙක්ව ஒரு மேய்ப்பன் பயல රජකමට දෙවියන් වහන්සේ ගේන්නේ? ராஜாவாக தேவன் கொண்டு வந்தது.
විශ්වාසවන්තකම. உண்மையுள்ள தன்மை. මොකද්ද විශ්වාසවන්තකම? என்ன அந்த உண்மையுள்ள தன்மை? පොඩි දෙයට විශ්වාසවන්ත වුණා. சிறிய காரியத்துக்கு உண்மையா இருந்தான். පොඩි දෙයට විශ්වාසවන්ත වුණා. சிறிய காரியத்துக்கு உண்மையா இருந்தான். කියන්නේ යේසුස් වහන්සේ යහපත් කියලා. சொல்லுங்க இயேசு நல்லவர் என்று. කියන්නේ යේසුස් වහන්සේ යහපත් කියලා. சொல்லுங்க இயேசு நல்லவர். කියන්නේ යේසුස් වහන්සේ යහපත් කියලා. சொல்லுங்க இயேசு நல்லவர். කියන්නේ යේසුස් වහන්සේ යහපත් කියලා. சொல்லுங்க இயேசு நல்லவர். හalleluya. ஹalleluya. හalleluya. ஹalleluya. මට කියවන්න ස්නේහවන්තය සිස පළවෙනි සාමුවෙල් 17 වෙනි පරිච්ඡේදයේ 34 වෙනි පදය. 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 32வது வசனம் 34வது வசனம். විසිඅට කියන්නේ සිස සෝරි 28 වෙනි පදය. 1 සාමුවෙල් 17 28. 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 28வது வசனம். ඔහු මිනිස්සුන්ට කතා කරන කල ඔහුගේ වැඩිමහල් සහෝදර වූ එලියාබ් අසාගෙන සිටියේය. එවිට එලියාබ් දාවිද් කෙරෙහි කෝප වී නුඹ ආවේ මොකටද? කාන්තාරේ ඉන්න ඒ බැටළුවන් සල්ප දෙනා නුඹ කාට බාර දී ආවාද? නුඹේ උඩඟුකමත් සිතේ මුරණ්ඩුකමත් මම දනිමි. නුඹ ආවේ යුද්ධ බලන පිණිසයි කීවේය. அந்த மனுஷனோடே அவன் பேசிக்கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்திலுள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான். ස්නේහවන්තය දැන් ලොකු යුද්ධයකට සැරසෙලා ඉන්නවා පිලිස්තිවරුන් සහ ඊශ්‍රායල්වරු. அன்பானவர்களே பெலிஸ்தியரும் இஸ்ரவேலும் பெரிய ஒரு யுத்தத்துக்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். ගොලියත්ගේ කතාව ඔබ දන්නවා. உங்க எல்லாருக்கும் தெரியும் கோலியாத்துடைய கதை. මෙතනදී දාවිත්ට මේක ඇහෙනවා. இந்த தாவீதுக்கு அந்த காரியம் கேட்கிறது. දාවිත් එනවා. தாவீது வருகிறான். දාවිත් එනකොට අයියලා ටික අහනවා. தாவீது வரும்போது சகோதரர்கள் கேட்கிறார்கள், නුඹ ආවේ මොකටද? நீ எதுக்கு வந்த? ඇයි අයියලා දැනන් හිටියා දාවිත් පොඩි කොල්ලෙක්. ஏனென்றா சகோதரர்கள் அறிந்திருக்கார்கள் தாவீது சின்ன பையன், හැකියාව නැහැ. திறமை இல்ல. එයාගේ ජොබ් එක තමයි බැටළුව බලාගන්න එක. அவனுடைய தொழில் தான் ஆடு மேய்க்கிறது. එයාට යුද්ධ ගැන වැඩක් නැහැ. அவனுக்கு யுத்தத்தை பத்தி தெரியாது. හැබැයි දාවිත් ආව මේක බලන්න. ஆனா தாவீது வந்தா இதை பார்ப்பதற்கு. එතෙන්දී අහනවා அங்கே கேட்கிறான், කාන්තාරේ ඉන්න ඒ බැටළුව ස්වල්ප දෙනා வனாந்தரத்தில் இருக்கிற அந்த கொஞ்ச ஆடுகளை නුඹ කාට බාර දියාවද? நீ யார் வசத்தில் விட்டு வந்தாய்? දැන් දාවිත් කොච්චර බැටළුව බලාගත්තද? தாவீது எவ்வளவு ஆடுகளை மேய்த்தான்? ස්වල්ප දෙනයි. கொஞ்ச ஆடுகள். ස්වල්ප දෙනයි. கொஞ்ச ஆடுகள். පොඩ් ඔබට මම රහසක් කියන්නේ. உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லவா? ස්වල්ප දෙනයි. கொஞ்ச ஆடுகள். අයියානෝ කාටද චුට්ට දෙනා බාර දීලා ආවේ? சகோதரன் கேக்குறான், அந்த கொஞ்ச ஆடுகளை யார்கிட்ட விட்டுட்டு வந்த? දැන් ඕම්මම ඉන්න ඔබ. இப்படியே நில்லுங்க. දැන් මීට කලින් සිද්ධියකට මම ඔබව ගෙනියනවා. இதுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை கூட்டிக் கொண்டு செல்கிறேன். ඔබ දන්නවා මීට කලින් உங்களுக்கு தெரியுமா இதுக்கு முன்பதாக? මේ දාවිත් තමන්ගේ මේ දාවිත්ට අයිති බැටළුව නෙමෙයි තාත්තගේ බැටළුව. இது தாவீதுடைய ஆடுகள் அல்ல, தாவீதுடைய தகப்பனுடைய ஆடுகள். දවසක් මේ බැටළුව දාවිත් බලන් ඉන්නකොට ஒரு நாள் இந்த ஆடுகளை தாவீது பார்த்து கொண்டு இருக்கும்போது සිංහෙක් ආවා. ஒரு சிங்கம் வந்தது, වලහෙක් ආවා. ஒரு கரடி வந்தது. දාවිත් මොනවද කළේ? தாவீது என்ன செய்தான்? සිංහයා පස්සේ ගිහිල්ලා சிங்கத்தை பின்தொடர்ந்து සිංහයට ගාලා சிங்கத்தை அடித்து සිංහයා අරන් ගියේ එක බැටළුවයි සෙනෙහවන්තේ. சிங்கம் ஒரு ஆடை தான் கொண்டு சென்றது. ඔබ දැකලා තියෙනවද ටීවී එකේ හරි සිංහයෝ බැටළුව පස් දිනක් විතර එකපාර අල්ලන් යන දැකලා තියෙනවද? நீங்க டிவில எங்கயாவது பாத்திருக்கீங்களா சிங்கம் போகும்போது 5 ஆடுகளை வாயில கவிக்கிட்டு போறது? ඒ සතාට අල්ල ගන්න පුළුවන් එකපාර එක්කෙනයි. அந்த மிருகத்துக்கு ஒரு நேரத்துல ஒரு மிருகத்தை தான் பிடிக்கலாம். වලහෙක් ආවා. ஒரு கரடி வந்தது, එක්කෙනෙක් අල්ලන් ගියා. உன்னை பிடித்து கொண்டு போனது. දාවිත් මොනවද කළේ? தாவீது என்ன செய்தான்? එක බැටළුව වෙනුවෙන් තමන්ගේ ජීවිතේ පරදුවට තියලා දිව්වා බැටළුව බේර அந்த ගන්න. ஒரு ஆட்டை காப்பாற்றுவதற்காக தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவன் ஓடினான். හලෙලූයා. ஹalleluya. කාගේ බැටළුවද? யாருடைய ஆடுகள்? දාවිත්ගේ නෙමෙයි. தாவீதுடைய அல்ல, තාත්තගේ. அப்பாவுடையது. ඔතන මම හිටියනම් அந்த இடத்துல நான் இருந்தால் මම දුවනෝ ගෙදර. நான் ஓடிடுவேன் வீட்டுக்கு. ඔබ කී දෙනෙක්ට පුළුවන්ද සිංහෙක් එක්ක සටන් කරන්න? உங்களுக்கு எத்தனை பேருக்கு முடியும் சிங்கத்தோட போராட? සමහරලාට බුරාගෙන එන බල්ලට බය දුවනවා අපි. சில வேளை குலைக்கிற நாயை பார்த்தே ஓடுவீங்க. නේ බල්ලට බය දුවනවා. நாயை பார்த்து ஓடுவீங்க. මම දුවලා තියෙනවා ඒකයි. நான் ஓடி இருக்கேன். මෙයා දුවන්නේ සෙනෙහවන්ත දාවිත් දුවන්නේ තමන්ට අයිතියක් නැති அன்பானவர்களே, தாவீது ஓடுவது தனக்கு சொந்தம் இல்லாத තාත්තා බලා ගන්න දුන්න தகப்பன் பார்த்து கொள்ளும்படி கொடுத்த ඒ බැටළුව චුට්ටකෙන් அந்த கொஞ்ச ஆடுகளில் එක බැටළුවෙක් වෙනුවෙන් සිංහෙක් පස්සේ දුවනවා. ஒரு ஆட்டை எடுத்துக்கொண்டு சிங்கத்துக்கு பின்புதான் ஓடுகிறான். එක බැටළුවෙක් වෙනුවෙන් වලහෙක් පස්සේ දිව්වා. அந்த ஒரு ஆட்டுக்காக கரடிக்கு பின்தொடர்கிறான். හොඳට අහගෙන ඉන්න ඔබට රහසක් කියන්නේ මං. கேட்டுக்கொண்டிருங்க, ரகசியத்தை சொல்லுகிறேன்.
වලහවයි සිංහයවයි පරාජය කළ අරගෙන ආවා. சிங்கத்தையும் கரடியையும் கொன்று அதை எடுத்துக்கொண்டு வந்தான். දැන් මේක කවුද දැක්කේ? இதை யார் பார்த்தது? තාත්තා දැක්කද? அப்பா கண்டாரா? අයියලා දැක්කද? அண்ணன்கள் கண்டார்களா? මේක වෙන්නේ කැලේ. இது நடப்பது காட்டுல. දැකලා ඉන්න සිංහය මහා පාරේ යනවා දැකලා තියෙනව නෑනේ. சிங்கம் நடு ரோட்ல நடக்கிறத பாத்திருக்கீங்களா? ඉන්නේ කැලේ. அது இருக்கு காட்டுல. බැටළුව බලා ගන්න ඕනි කැලේ. ஆடுகளை மேய்க்கணும் காட்டுல. කිසි කෙනෙක් දැක්කේ නෑ. யாருமே காணல. දැක්කේ දෙවියන් වහන්සේ. தேவன் அதை கண்டார். කාටවත් එලිදරව් කරන්න ගියේ නෑ. யாருக்குமே அது சொல்லல. දාවිදුත් මං හිතන්නේ කිව්වේ නෑ. தாவீதும் அதை வெளியில சொல்லிக்கிட்டு இருக்கல. දවසක් ආවා. ஒரு நாள் வந்தது. දැන් ඊශ්‍රායලයට රජෙක් තෝරන දවසක් ආවා. இப்ப இஸ்ரவேலுக்கு ராஜா தெரிவு செய்யப்பட வேண்டிய ஒரு நாள் வந்தது. ඔබට කිව්වා මේ දාවිත්ව තමයි දෙවියන් වහන්සේ ගේන්නේ ගොලියත්ව පරාජය කරලා රජකමට ගේන්නේ මේ දාවිත්ව. ஆண்டவர் சொன்னார், கோலியாத்தை தோற்கடிக்க செய்து இந்த தாவீதை தான் அடுத்த ராஜாவாக நான் கொண்டு வர போகிறேன். මොකද්ද සුදුසුකම? என்ன அவனுடைய தகுதி? ඇඟපතත් නෑ. அவனுக்கு பெருசா உடம்பு கிடையாது. ඒකනේ අයියලා අහන්නේ මොකටද ආවේ? அதனால சகோதரர் கேக்குறான், ஏன்டா வந்த? ඔයාගේ ජොබ් එක බටළුව බලා ගන්න එක. உன்ன தொழில் ஆடு மேய்க்கிறது. යුද්ධ කරන එක අපේ වැඩේ. யுத்தம் செய்வது நம்முடைய வேலை. ඒ කියන්නේ හැකියාව නෑ. அதுதான், அதை குறித்து திறமை இல்ல. යුද්ධ කරලා නෑ. யுத்தம் செய்தது இல்ல. කිසිදු හැකියාවක් නෑ. எந்த திறமையும் இல்ல. නමුත් දෙවියන් වහන්සේ වෙනකොටත් තීරණය කළ ඉවරයි. ஆனா தேவன் அதை குறித்து தீர்மானித்து முடிந்தது. මේ පොඩි කොල්ලා තමයි මම රජ කරන්න இந்த යන්නේ. சின்ன பையன் இதை ஆளுகை செய்ய போகிறான். මොකද්ද හේතුව? என்ன காரணம்? සෙනෙහත මේක පුද්ගලිකව දෙවියන් වහන්සේ මට කතා කරපු දෙයක්. அன்பானவர்களே, ஆண்டவர் தனியாக என்னோடு பேசின காரியம் இது. දෙවියන් වහන්සේ හිතපු දේ මම ඔබට කියන්නම්. ஆண்டவர் நினைத்ததை உங்களுக்கு சொல்லுகிறேன். දැන් දෙවියන් වහන්සේ රජෙක් පත් කරනවා. இப்ப ஆண்டவர் ஒரு ராஜாவை உருவாக்குகிறார். මොකටද රජෙක්? எதுக்கு ராஜா? තමන්ගේ සෙනගව බලා ගන්න. தன் ஜனங்களை பராமரிக்க. කාගේද සෙනග? யாருடைய ஜனங்கள்? දෙවියන් වහන්සේගේ සෙනග. தேவனுடைய ஜனங்கள். දෙවියන් වහන්සේ බැලුවා. தேவன் பார்த்தார். පොඩි ටෙස්ට් එකක් තමයි දුන්නේ. சின்ன ஒரு சோதனை கொடுத்தார். බැටළුව දැම්මේ ටෙස්ට් එකට. அந்த ஆடுகளை கொடுத்தது சோதிக்கிறதுக்கு. එක බැටළුවෙක්ව සිංහයා අරන් යනකොට තමන්ගේ ජීවිතේ පරදුරට තියන්න පුළුවන් නම් දාවිට ஒரு ஆடை எடுத்துக்கொண்டு போகும்போது தன்னுடைய வாழ்க்கையை அதுக்காக ஒப்பு கொடுக்க முடியுமானால் தாவீதுக்கு, දෙවියන් වහන්සේගේ සෙනග ගැන දාවිත් රජ වුණොත් කොහොම කරයිද? தேவன் தன்னுடைய ஜனங்களை கொடுத்தால் தாவீது எப்படி பாதுகாப்பான்? හalleluya. ஹalleluya. මේක කවුරුත් දැක්කේ නැහැ. இதை யாருமே காணவில்லை. මේක මං හිතනවා දාවිත්වත් හිතුවේ නැහැ. தாவீது கூட நினைக்கல. හැබැයි දාවිත් විශ්වාසවන්ත වුණා. ஆனா தாவீது அதுக்கு உண்மையுள்ளவனாய் இருந்தான். කාටද? யாருக்கு? තමන්ට අයිති නැති தனக்கு சொந்தம் இல்லாத, තාත්තට අයිතියක් තියෙන தகப்பனுக்கு சொந்தமாயிருக்கிற බැටළුව ස්වල්ප දෙනෙක්ට. அந்த கொஞ்ச ஆடுகளுக்கு, ස්වල්ප දෙනෙක්ට அந்த கொஞ்ச ஆடுகளுக்கு දෙවියන් වහන්සේ මොනවද කරේ? தேவன் என்ன செய்தார்? අපි මතේ 25 කියුවා. மத்த 25 சொல்லப்படுகிறது. ඔබ පොඩි දෙයට විශ්වාසවන්ත නම් நீங்க கொஞ்சத்துக்கு உண்மையா இருந்தால் මම මහත් දෙයකට ස්වාමියෙක් කරන්න යනවා. அநேகத்தின் மேல் உங்களை அதிபதியாக மாற்றுவேன். Hallelujah. ஹalleluya. ඔන්න රහස. இதுதான் ரகசியம். දාවිත් බැලුවේ නෑ මගේ ජීවිතේට මොනව වෙයිද? தாவீது பார்க்கல என் வாழ்க்கை என்ன நடக்கும். දාවිත් බැලුවේ මේක මට දීලා තියෙන ජොබ් එක මේක. தாவீது பார்த்தது எனக்கு கொடுத்த வேலை මම இதுதான். මේක 100% කරන්න ඕනේ. நான் 100க்கு 100 வீதம் இதை செய்ய வேண்டும். දෙවියන් වහන්සේ දැක්කා. ஆண்டவர் கண்டார். මම බාර දෙන්න යන්නේ මගේ සෙනගව. நான் ஒப்பு கொடுக்க போது என்னுடைய ஜனங்களை. සතුරා එනකොට පැනලා දුවන රජෙක් දෙවියන් වහන්සේට ඕනේ නෑ. சத்துரு வரும்போது தப்பி ஓடுகிற ராஜா தேவனுக்கு தேவையில்லை. දෙවියන් වහන්සේ බැලුවේ දාවිත්ගේ හදවත. ஆண்டவர் தாவீதுடைய இருதயத்தை பார்த்தார். ශරීරයේ ප්‍රමාණය නෙමෙයි. சரீரத்தின் அளவை பார்க்கவில்லை. ඔහුගේ හැකියාව නෙමෙයි. அவருடைய திறமையை பார்க்கவில்லை. ඔට කොච්චර භාෂා කතා කරන්න පුළුවන්ද කියන එක නෙමෙයි. எவ்வளவு மொழிகளை பேச முடியும் என்பதை பார்க்கவில்லை. දෙවියන් වහන්සේ බැලුවේ එකයි. ஆண்டவர் பார்த்த ஒன்றே ஒன்று, විශ්වාසවන්තකම. உண்மையுள்ள தன்மை. විශ්වාසවන්තකම உண்மையுள்ள தன்மை. කියන ළඟ කෙනාට பக்கத்துக்கு சொல்லுங்க, අද බලන්නත් ඔබේ විශ්වාසවන්තකම இன்று தேவன் எதிர்பார்க்க உன்னுடைய உண்மையுள்ள தன்மையை. මොනවත් බලන්නේ නැහැ ඔබේ. வேற எதையும் உங்கள்ட்ட ඔබ எதிர்பார்க்க. විශ්වාසවන්ත නම් நீங்க உண்மையுள்ளவராய் இருந்தால் ක්‍රමානුකූලව ඔබ ගෙන දෙවියන් වහන්සේ படிப்படியாக தேவன் உங்களை மேலே கொண்டு வருவார். කොහෙටද? எங்க? මහත් දෙයක් කරන්න. பெரிய காரியத்தை செய்வதற்கு. මහත් දෙයක් කරන්න. பெரிய காரியத்தை යන්නේ செய்வதற்கு. යේසුස් වහන්සේ යහපත් சொல்லுங்க, කියලා. இயேசு நல்லவர். ඒ විතරක් නෙමෙයි ගෞරවය දෙනවා. அது மட்டுமல்ல, கனத்தை උන්වහන්සේ கொடுக்கிறார். ප්‍රීතිය දෙනවා. சந்தோஷத்தை උන්වහන්සේ கொடுக்கிறார். බලය දෙනවා. அவருடைய வல்லமை கொடுக்கிறார். උන්වහන්සේ නැති හැකියාව පව දෙන්න යනවා. அவர் திறமைகளை கூட கொடுக்க போகிறார். ඔබට තියෙන පොඩි හැකියාවද உங்களுக்கு சின்ன ஒரு திறமை இருக்கிறதா? පාවිච්චි කරන දෙවියන් වහන්සේට. அதை ஆண்டவருக்காக பாவியுங்கள். සෙනෙහවත මගේ ජීවිතේ මට අනාගත වාක්‍යයක් දුන්නා පාස්ටර් එරික් 2011. அன்பானவர்கள், 2011 ஆண்டிலே பாஸ்டர் எரிக் எனக்கு ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னார். ඕක කිව්වා ඔබ ලංකාව වටේම යන්න යනවා அவர் කියලා. சொன்னார், நீ முழு இலங்கைக்கு ஓடுவாய். අද මම කුරුණෑගල. இனி நான் குருநேகல்லே. හalleluya. ஹalleluya.
මොනවාද මම කළේ? என்ன நான் செய்தேன்? මට ලැබිච්ච චූටි දෙයට මම විශ්වාසවන්ත எனக்கு වුණා. கிடைத்த சின்ன காரியத்தில் நான் உண்மையா මට இருந்தேன். ලැබිච්ච කුඩා දෙයට எனக்கு கிடைத்த சின்ன காரியத்துக்கு මම රෑදවල් මහන්සි වුණා. நான் இரவு பகல் பிரயாசப்பட்டேன். සමහරවිට මම ගීතක අහන්න ගත්තම சில வேளை நான் பாடல்களை கேட்கும் போது පැය 5-6ක දිගට අහනවා. 5-6 மணித்தியாலங்கள் நான் தொடர்ந்து கேட்பேன். ගීතක හදනවා. பாடல்கள் உருவாக்குவேன். ඒවට කෝඩ්ස් දානවා. அவைகளுக்கு கோட்ஸ் போடுவேன். ගොඩාක් දේවල් කරනවා. அநேக காரியங்களை செய்வேன். ස්වාමීන් වහන්සේ යහපත්. ஆண்டவர் நல்லவர். 2011 දුන්න අනාගත වාක්‍ය 2011 ஆண்டிலே கொடுத்த தீர்க்க தரிசனம் 2018 ඉඳන් තමයි වෙන්න ගත්තේ. 2018க்கு பின்பதாக தான் நிறைவேற ஆரம்பித்தது. 2011 ඉඳන් අවුරුදු 7ක් 2011 இருந்து 7 வருஷங்கள் කිසිම පල්ලියකට මං ගිහිල්ලා නැහැ. எந்த ஒரு சபைக்கும் போனது கிடையாது. හැබැයි 2018 ඉඳන් අද දක්වා 2018 இருந்து இன்று வரைக்கும் ලංකාවේ ගොඩක් පල්ලි වලට මම යනවා. இலங்கையில் அநேக சபைகளுக்கு நான் போகிறேன். උන්වහන්සේ විශ්වාසවන්තයි. அவர் உண்மையுள்ளவர். අපි තෙසලෝනික පොතේ මුලින්ම බැලුව බයිබල් පදේ நாங்க தெசலோனிக்க புத்தகத்திலே முதல் ඔබ திருப்பிய මාව வேதவசனம். කැඳවන තැනන් වහන්සේ විශ්වාසවන්තයි. உங்களையும் என்னையும் அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். උන්වහන්සේ ඉෂ්ට කරන සේක. அவர் அதை நிறைவேற்றுவார். ඔබ මම විශ්වාසවන්තද? நீங்களும் நானும் உண்மையுள்ளவராய் இருக்கிறோமா? ඔබ මම විශ්වාසවන්තද? நீங்களும் நானும் உண்மையுள்ளவராய் இருக்கிறோமா? ආන්න ළඟේ කෙනාගෙන ඔබ මම විශ්වාසවන්තද? கிட்ட இருக்கிறவங்க கேளுங்க, நீங்களும் நானும் ආන්න உண்மையுள்ளவராய் இருக்கிறோமா? එහා පැත්තේ එක්කෙනාගෙන් ඔබ මම විශ්වාසවන්තද? மற்ற பக்கத்துல கேளுங்க, நீங்களும் நானும் உண்மையுள்ளவராய் ඔබ இருக்கிறோமா? මම විශ්වාසවන්තද? நீங்களும் நானும் உண்மையா இருக்கிறோமா? මට පොඩි බයිබල් පදයක් පෙරලන්න. ஒரு வேத வசனத்தை திருப்பிக் கொள்வோம். යෙරමියා 48:10. எரேமியா 48:10. ස්වාමීන් වහන්සේගේ වැඩේ හරියට කරන්නේ නැත්නම් මොකද්ද වෙන්නේ කියලා කියනවා. கர்த்தருடைய வேலையை சரியாக செய்யாவிட்டா என்ன நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. විශ්වාසවන්ත නොවුනොත් මොකද්ද වෙන්නේ කියලා කියනවා. உண்மையுள்ளவனாய் இராவிட்டால் என்ன நடக்கும்? යෙරමියා 48:10. எரேமியா 48:10. ස්වාමින් වහන්සේගේ වැඩ අලසකමින් කරන්නාට ශාප වේවා. ලෙහින් තමාගේ කඩුව වලක්වා ගන්නාටත් ශාප වේවා. கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். இரத்தம் சிந்தாதபடிக்கு தன் பட்டயத்தை அடக்கிக் கொள்ளுகிறவன் சபிக்கப்பட்டவன். කී දෙනෙක් මේ බයිබල් පදයට කැමතිද? எத்தனை பேர் இந்த வேத வசனத்தை விரும்புகிறீர்கள்? අති භයානක බයිබල් පදයක්. ரொம்ப பயங்கரமான ஒரு வசனம். මොකද කියන්නේ? என்ன சொல்லப்படுகிறது? ස්වාමීන් වහන්සේගේ වැඩය கர்த்தருடைய வேலையை අලස ලෙස அசதியாய் செய்கிற, කම්මැලිකමින් சோம்பேறியோட, ඕනෙවට එපාවට, வேண்டாம் வெறுப்போட, ඒ කියන්නේ විශ්වාසවන්තකමක් නැතුව உண்மை இல்லாத தன்மையோட කරන කෙනාට මොනවා වෙනවලුද? செய்கிறவனுக்கு என்ன நடக்குமாம்? ශාප වේවා. சபிக்கப்பட்டு போவான். දෙවියන් වහන්සේ ශාප කරන්නේ නැහැ අපේ. ஆண்டவர் சபிக்க மாட்டார். ඒකේ තේරුම තමයි அதன் அர்த்தம் தான் අපි අසාර්ථක වෙනවා. நாங்கள் தோல்வி அடைவோம். විශ්වාසවන්ත නැති වුණාම உண்மை இல்லாமல் இருந்தால் උන්වහන්සේට අපිට මුකුත් කරන්න බෑ. அவருக்கு எங்க மேல ஒண்ணும் செய்ய முடியாது. දාවිත් විශ්වාසවන්ත වුණා. தாவீது உண்மையா இருந்தான். උන්වහන්සේගේ බලවත් සේවකයෝ විශ්වාසවන්ත වුණා. ஆண்டவர் அவருடைய ஊழியக்காரர் உண்மையா இருந்தார்கள். යේසුස් වහන්සේ இயேசு கிறிஸ்து කුරුසිය දක්වා විශ්වාසවන්ත වුණා. சிலுவை மரண பரியந்தம் உண்மையுள்ளவராய் இருந்தார். කොච්චර අමාරුද කුරුසිය? அந்த சிலுவை மரணம் என்பது எவ்வளவு கஷ்டம். එන ගහනකොට කොච්චර අමාරු වෙන්නේ නැද්ද? ஆணி அடிக்கும் போது எவ்வளவு வேதனை இருந்திருக்கும். කසපහර එකක් නෙමේ 39ක්. 39 கசை அடிகள். අද ඔබ ලුණු සුද්ධ කරනකොට ගෙදර இன்னைக்கு நீங்க வீட்டுல வெங்காயம் உரிக்கும் போது ඇඟිල්ල කැපුණම கொஞ்சம் விரல் வெட்டிருச்சுன்னா කී දෙනෙක් අනේ අම්බෝ කියනවද? எத்தனை பேர் ஐயோ அம்மானுவீங்க? හාලෙලුයා කියනවද? எத்தனை பேர் அல்லேலூயான்னு சொல்லுவீங்க? කසපහර 39ක්. 39 கசை அடிகள். එන ගැහුව අත්වලට, கைகளிலே ஆணி அடிக்கப்பட்டது, කකුල් වලට. கால்களிலே. උන්වහන්සේට තිබ්බ යන්න. அவருக்கு இருந்தது ஏறி போவதுக்கு. කුරුස අතහැරලා යන්න තිබුණා. சிலுவை விட்டுட்டு போக இருந்துச்சு. මගේ බයිබලයේ කියනවා என்னுடைய வேதம் சொல்லுகிறது උන්වහන්සේ කුරුසේ දක්වා විශ්වාසවන්ත වුණා. அவர் சிலுவையின் மரண பரியந்தம் உண்மையா இருந்தார். එහෙනම් ඔබ මගෙන් අහයි මම කොච්චර විශ්වාසවන්ත அப்படினா වෙනවද? நீங்க என்கிட்ட கேட்கலாம், நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கிறீங்கன்னு. ඔබ මගෙන් අහයි நீங்க கேப்பீங்க, මම කොච්චර විශ්වාසවන්ත වෙන්න நீங்க ඕනේද? எவ்வளவு உண்மையா இருக்கிறீங்கன்னு. එලිදරව් දෙවෙනි පරිච්ඡේදයේ 10 වෙනි පදය. வெளிப்படுத்தல் 2வது அதிகாரம் 10வது வசனம். මම එතනින් අවසන් කරන්න යනවා நான் සෙනෙහවන්තය. இதோடு முடிக்க போறேன் அன்பானவர்களே. එලිදරව් 2:10. வெளிப்படுத்தல் 2:10. නුඹ විඳින්නට යන දේවලට බය නොවන්න. බලව නුඹලා විමසනු ලබන පිණිස යක්ෂයා නුඹලාගෙන් සමහර දෙනෙකුන් ඉරගේ දමන්නට යන්නේය. නුඹලා දසවසක් පීඩා විඳිනූය. මරණය දක්වා විශ්වාසව සිටපන්න. එවිට මම ජීවනයේ ඔටුන්න නුඹට දෙන්නෙමි. හalleluya. ஹalleluya. நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக
பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். මේ ස්ථානේ මොනවද කියන්නේ අපිට? இங்க என்ன சொல்லப்படுகிறது? මොන දේ ඔබේ ජීවිතේ මගේ ජීවිතේ සිද්ධ වුණා? உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும், මොන දේ සිද්ධ වුණත් என்ன நடந்தாலும் මරණය දක්වා மரண பரியந்தமும். කියන ළඟ එක්කෙනාට சொல்லுங்க பக்கத்துல, මරණය දක්වා மரண பரியந்தம் ඔබ උන්වහන්සේට විශ්වාසවන්තව සිටිය அவருக்கு යුතුයි. உண்மையாயிருங்கள். හාලෙලූයා. ஹalleluya. ඔබ බලයි මගේ පර්ස් එකේ තියෙන්නේ මෙච්චරයි. நீங்க பாப்பீங்க என் பேஸ்ல இவ்வளவுதான் இருக்கு. විශ්වාසවන්ත වෙන්න. உண்மை உள்ளவராயிருங்க. ඔබ දැන් ගෙදර යයි. நீங்க வீட்டுக்கு போவீங்க. සමහරවිට ඔබට රැයට කන්න මොකුත් නැති වෙයි. சில இரவு சாப்பிட உங்களுக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம். හැබැයි දවල්ට කන්න මොන හරි තියෙයි. பகல்ல சாப்பிட ஏதாவது இருக்கலாம். විශ්වාසවන්ත වෙන්න. உண்மையாயிருங்கள். ඔබට හොඳ ඇඳුමක් නැති වෙයි. உங்களுக்கு நல்ல உடை இல்லாமல் இருக்கலாம். එකක් හෝ දෙකක් ඇති. 1 2 இருக்கலாம். ඔබ ඒකට විශ්වාසවන්ත වෙන්න. அதுக்கு நீங்க உண்மையாயிருங்கள். ඔබ වැඩ කරන නැති ගොඩක් මහන්සි වෙලා. நீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்து இருக்கலாம். හැබැයි ඒකට සාධාරණ මුදලක් ඔබට ලැබෙන්නේ නැති වෙයි. அதுக்கு சாதாரணமான ஒரு பணத்தை உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். දොස් කියන එක නතර කරන්න. குற்றம் சாட்டுவதை நிறுத்துங்க. ඔබට ලැබෙන්නේ පොඩි දෙයට உங்களுக்கு கிடைக்கிற அந்த கொஞ்ச காரியத்துக்கு සුතිවන්ත වෙන්න. நீங்க நன்றி உள்ளவராயிருங்க. ඔබ උන්වහන්සේ උසස් කරන්න යනවා. அவர் உங்களை ஒரு நாள் உயர்த்துவார். ඔබ බලවත් දෙයකට අධිපතියෙක් කරන්න යනවා. வல்ல பெரிய காரியத்தை உங்களுக்கு அதிகாரியாய் மாற்றுவார். කැලේ හිටපු දාවිත් ස්වාමීන් වහන්සේ රජ කරා. காட்டிலே இருந்த தாவீதை ஆண்டவர் ராஜாவாக மாற்றினார். මරණය දක්වා විශ්වාසවන්ත වෙච්ච යේසුස් වහන්සේව மரண பரியந்தம் உண்மையுள்ளவராயிருந்த இயேசு கிறிஸ்துவை මලවුන්ගෙන් උන්වහන්සේ නැගිට්ටුවා. மரித்தோரை விட்டு அவரை உயிரோடு எழும்பச் செய்தார். ඒ වගේම ඔබව அதே போல உங்களை මැරිච්ච හැම දෙයකින්ම නැගිට්ටවන්න යනවා යේසුස් மரித்து போன වහන්සේ. எல்லா நிலைமையிலும் அவர் හොඳත් மீண்டும் පොළොස් உயிரோடு எழும்பச் සන්නාදයක් දෙන්න செய்வார். ස්වාමීන් கைகளை தட்டி වහන්සේට. மகிமைப்படுத்துங்க. හාලෙලූයා. වේගවත් පොළොස් සන්නාදයක් දෙන්න ස්වාමීන් சத்தமாய் கைகளை වහන්සේට. தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. ඒ නිසා මම ඔබෙන් ඉල්ලන දේ මේකයි. எனவே நான் உங்களிடத்திலே கேட்கிற காரியம் இதுதான். විශ්වාසවන්ත වෙන්න. உண்மையுள்ளவராயிருங்கள். දෙවියන් වහන්සේට, தேவனுக்கு, ඔබගේ සභාවට, உங்களுடைய சபைக்கு, ඔබගේ පාලකවරයාට, ඒ පවුලට, உங்களுடைய போதகருக்கு, அந்த குடும்பத்துக்கு, සේවය කරන අයට, ஊழியக்காரர்களுக்கு, ඔබේ පවුලට, உங்களோட குடும்பத்துக்கு, ස්වාමියා භාර්යාව, භාර්යාව ස්වාමි පුරුෂයා, கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு, දෙමාපියන් දරුවන්ට, දරුවන් දෙමාපියන්ට, பெற்றோர் பிள்ளைகளுக்கும், பிள்ளைகள் பெற்றோருக்கும், ඔබ අනාගතේ දකින්න යනවා මේකේ ආශිර්වාද. எதிர்காலத்திலே இந்த ஆசீர்வாதத்தை ස්වාමීන් වහන්සේ ඔබට බලවත් ආශිර්වාද කරන සේක්වා. உங்களை வல்லமையாய் බොහොම ஆசீர்வதிப்பாராக. ස්තුතියි. හොඳත් පොළොස් සන්නක් දෙමු ස්වාමීන් நாங்கள் වහන්සේට. கைகளை தட்டி தேவனை மகிமை මම ඔබට මේ ගීතිකාව ගායනා කරන අතරතුර இந்த பாடலை பாடுகிற நேரத்திலே අපි හැම අපේ ඇස් දෙක වහගෙන நாங்கள் யாவரும் எங்கள் கண்களை மூடிக்கொண்டு අපි මේ වචන තේරුම අපි බලමු මොනවද තියෙන්නේ இந்த කියලා. வசனத்தின் அர்த்தங்களை நோக்கி நாங்கள் பார்ப்போம். හැම දැසක්ම වහලා இந்த கால வேளையிலே ආත්මික ස්තුති කරමු ස්වාමීන් වහන්සේට. நாங்கள் ஆவியிலே தேவனை துதிப்போம். හාලෙලූයා. ප්‍රශංසා වේවා ස්වාමී. ස්තුති වේවා. ඔබට ගෞරව වේවා ස්වාමී. වහන්සේ හදවත දෙවියන් වහන්සේ. අපි විවිධ තැන්වල හිටපු සෙනග මිනිස්සු බලාපොරොත්තුවක් නැතුව හිටපු සෙනගක්. යන්නේ කොහෙද දන්නේ නැතුව හිටපු සෙනගක්. ස්වාමීන් වහන්සේ අපත් වුණා.
මට යන්න තැනක් තිබුණේ නෑ. நான் போக எனக்கு இடம் இருக்கவில்லை. මට බලාපොරොත්තුවක් තිබුණේ නෑ. எனக்கு எதிர்பார்ப்பு இருக்கவில்லை. ජීවිතේ අරමුණක් තිබුණේ නෑ. வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இருக்கவில்லை. නමුත් ඔබ කැඳෙව්වා. ஆனாலும் நீர் என்னை මට அழைத்தீர். සතුට දුන්නා. எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தீர். මට ජීවිතය දුන්නා. எனக்கு ஜீவியத்தை கொடுத்தீர். ඔබට ස්තුතියි. உமக்கு நன்றி ஆண்டவரே. ප්‍රශංසා වේවා. ස්තුති කරමු විනාඩි කිහිපයක් ස්වාමීන් වහන්සේට ගෞරවයෙන්. எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்துவோமா? අපි එකවතාවක් අපේ හැම දෑතක්ම සොවලා நாங்கள் யாவரும் எங்கள் கைகளை உயர்த்தி කියමු ස්වාමීන් වහන්සේට. ஆண்டவரிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுப்போம். ඔබේ කරුණා දයාගුණේ සෑමදාමත් මට ඕනේ. ඔබේ කරුණාව නොමැතිනම් මා ජීවත් නොවේ. ඔබේ කරුණා දයාගුණේ සෑමදාමත් මට ඕනේ. ඔබේ කරුණාව නොමැතිනම් මා ජීවත් නොවේ. வேகவத்தாத் பொலசான தேவ சுவாமி கைகளை தட்டி தேவனை நாங்கள் மகிமைப்படுத்துவோம்.